Hare Krishna devotees. Lakshmi Mathaji, Maheshwari Mathaji, Sundari Mathaji. Hare Krishna to you all. Yes, Mathaji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Prabhuji. இன்னைக்கு நம்ம third chapter ஆரம்பிக்க போறோம். Third chapter ஓட heading என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கர்மயோகம். கர்மம் அப்படின்னா செயல்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லி இந்த செஷன் ஆரம்பிக்கலாம். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते सप्तकाञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதா பாருங்க. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे. மாதாஜி, நீங்க வந்திருக்கிற எல்லாருமே சாட்ல எஸ் நோ பிரசன்ட் நோ நீங்க ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்டெண்டன்ஸ் மார்க் ஆயிடும். மாதாஜி, நீங்க யாரெல்லாம் இருக்கீங்க? லக்ஷ்மி மாதாஜி, மகேஸ்வரி மாதாஜி, பிரதீபா மாதாஜி, சிவசங்கரி மாதாஜி, சுந்தரி கைலாசம், இவங்க மாதாஜி நீங்க எல்லாருமே எஸ்ன்னு போட்டாலும் சரி பிரசன்ட்னு போட்டாலும் சரி உங்க அட்டெண்டன்ஸ் மார்க் ஆயிடும். மாதாஜி சாட்ல போட்டுடுங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ரிஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம
செகண்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். அர்ஜுனர் வந்து 5 விஷயங்களை சொல்லி நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், அப்புறம் வந்து குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும், அப்புறம் பாவம் அப்படிங்கறதெல்லாம் வந்து நிறைய சொல்லி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா பகவான் வந்து அதுக்கெல்லாம் வந்து கவுண்டர் கொடுத்தாரு. அவரை வந்து குருவாக வந்து ஏற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து இல்ல நீ போர் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த தேர்ட் சாப்டர்ல வந்து அவருடைய நிறைய விஷயங்களை வந்து நிறைய டவுட்ஸ் அர்ஜுனருக்கு, அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொன்னா கேட்க ஆரம்பிக்கிறார். சோ இதுதான் வந்து 2ஆம் சாப்டர், செகண்ட் சாப்டர் அப்படிங்கிறது வந்து சாங்கிய யோகம். அது வந்து பகவத்கீதையினுடைய கண்டென்ட், உட்பொருள் சுருக்கம் அப்படின்னே சொல்லலாம். அந்த கண்டென்ட் பகவத்கீதையோட அந்த ஃபுல்லா எசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம் அந்த மாதிரி. அப்போ அது மட்டும், அது ஒரு பாயிண்ட். பகவானை வந்து குருவாக ஏத்துக்கிறாரு, அது ஒரு பாயிண்ட். அப்ப குருவாக ஏத்ததுக்கு அப்புறமா வந்து அவர் வந்து ஆத்ம ஞானத்தை போதிக்கிறார். நான் வந்து ஆத்மா, நம்ம எல்லாருமே வந்து உடல் அல்ல அப்படிங்கிற விஷயத்த வந்து, நீங்க எல்லாமே உடல் அல்ல, நீங்க எல்லாருமே ஆத்மா, அந்த ஆத்மாவுக்கு எப்பவுமே அழிவு கிடையாது அப்படிங்கிற அந்த ஆத்ம ஞானத்தை வந்து போதிக்கிறாரு. அந்த அறிவை பயன்படுத்தி எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி செயல்படுறது அப்படிங்கும்போது நம்ம சரணடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அப்படி சரணடைந்த ஸ்திதாதிர் முனி அப்படிங்கிறவர் எப்படி இருப்பார், எப்படி பேசுவார், எப்படி நடப்பார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம், எப்படி பேசுவார் எப்படி நடப்பார்னா நிஜமாவே எப்படி பேசுறது எப்படி நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்க கூடாது. அவர் எப்படி எல்லாம் புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றார், அப்புறம் எப்படி புலன்களை எல்லாம் யூஸ் பண்றார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். சோ இப்ப வந்து இந்த தேர்ட் சாப்டர்ல கர்மயோகத்துல பகவான் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கலாம். அவர் வந்து கிருஷ்ணர் சொன்னதையெல்லாம் கேட்டு ரொம்ப குழம்பி போயிட்டார். குழம்பி போனதுனால இங்க வந்து நிறைய சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை வந்து நமக்காகவே வந்து அர்ஜுனர் எடுத்து பகவான் வந்து கேட்க வைக்கிறாரு. சோ நீங்க வந்து என்ன அப்படிங்கறதுதான் இந்த செகண்ட் சாப்டர். இது நம்ம பார்த்துட்டோம். இப்போ தேர்ட் சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டீலிங் வித் த கன்ஃபியூஷன். சோ ரினன்சியேஷன் ஆர் ஒர்க்கிங் இன் நிஷ்காம கர்மா. இதுதான் வந்து நான் வந்து செயல்படணுமா இல்லை செயல்படாமல் இருக்கணுமா, துறவு செயலின்மையில் இருக்கணுமா அப்படிங்கறத வந்து கேட்கிறாரு. துறவு மேற்கொள்ள வேண்டுமா, இல்லைன்னா வந்து நிஷ்காம கர்மத்துல வந்து நான் வந்து செயலாற்ற வேண்டுமா அப்படிங்கிறது தான் அவரோட கன்ஃபியூஷன். சோ அது வந்து 1லிருந்து 9 ஸ்லோகங்கள் வரைக்கும் ஒரு பார்ட். அப்புறம் 10லிருந்து 16 வரைக்கும் கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகத்திற்கு எப்படி மாறுவது. கர்ம காண்டம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், வேதங்கள்ல 90% இருக்கிறது வந்து கர்ம காண்டம் தான். என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது. பலஸ்ருதின்னு சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, என்ன செஞ்சா இது கிடைக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷனோட செயல்படுறது. அதுதான் கர்ம காண்ட பகுதி. 90% ஆஃப் த வேதா அதுதான் சொல்றது. அதிலேயே நீ தங்கிவிடக் கூடாது, அந்த கர்ம காண்டத்திலிருந்து நீ கர்ம யோகியாக நீ மாற வேண்டும் அப்படிங்கறத வந்து, அது எப்படி மாறுறது அப்படிங்கறது வந்து 10லிருந்து 16 வரைக்கும் சொல்றாரு பகவான். 17லிருந்து 35 வரைக்கும் நிஷ்காம கர்மா, ஆக்டிங் டியூட்டிஃபுல்லி வித் டிட்டாச்மெண்ட் டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள். சோ உன்னுடைய கடமையை செய்ய வேண்டும், ஆனா பற்றே இல்லாம செய்யணும். வித் டிட்டாச்மெண்ட். எப்படி தாமரையிலே வந்து தண்ணிக்குள்ளேயே இருந்தா கூட அந்த தாமரை இலை மேல ஒரு தண்ணி டிராப் விழுந்தா கூட அது ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி டிட்டாச்மெண்டோட, பற்றில்லாமல் ஒரு நீ வந்து ஒரு உதாரண புருஷனாக இரு, டு செட் த கரெக்ட் எக்ஸாம்பிள் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நீ நடந்துக்கோ அர்ஜுனா அப்படின்னு வந்து பகவான் வந்து 35 வரைக்கும் சொல்றாரு. அப்ப 36லிருந்து 43 வரைக்கும் பிவேர் ஆஃப் லஸ்ட் அண்ட் ஏங்கர். சோ நம்ம வந்து லஸ்ட், ஆங்கர் இது ரெண்டையும் வந்து நம்ம வந்து எப்படி வச்சிருக்கணும், எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது. லஸ்டும் ஆங்கரும் நம்ம வந்து எங்க நரகத்திற்கு அழைத்து சென்று விடும். சோ நம்ம அழிவு பாதையில தான் கொண்டு போய் விடும் இல்லையா, கோபமும் லஸ்டும். சோ அதனால அது எப்படி அதை வந்து நம்ம எதிர்கொள்வது அப்படிங்கறத வந்து பகவான் 36லிருந்து 43 வரைக்கும் பகவான் சொல்ல போறார். So dealing with confusion, renunciation or working in niskama karma அப்படின்னு வந்து பகவான் வந்து இப்போ நம்ம இதான் பார்த்தோம்.
connection between chapter 2 and 3. ரெண்டு சாப்டருக்கும் நடுவுல என்ன கனெக்ஷன் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நம்ம அதுதான் நம்ம இப்ப பார்த்தோம். ரெண்டு சாப்டர்லயும் வந்து உன்னுடைய மோசமான செயல்களை எல்லாம் விட்டு விட்டு போர் செய் அர்ஜுனா, புத்தி யோகம் அதாவது பக்தி செய் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. அப்போ புத்தி அப்படின்னா அர்ஜுனர் என்ன நினைச்சுக்கிறாரு, இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்போ இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா பை யூசிங் ஹிஸ் இன்டெலிஜென்ஸ் he should avoid all abominable activities, thus not fight. So நான் அறிவை வளர்த்துக்கிறேன், அப்போ நான் போர் செய்ய வேண்டாம்ல அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறாரு. Still Krishna is urging him to fight. பகவான் சொல்றார், இல்ல அர்ஜுனா நீ போர் செய்யணும் அப்படிங்கிறாரு. அப்போ சாப்டர் 3 வந்து begins with Arjuna's question to clarify this contradictory instruction. So இது வந்து கொஞ்சம் வந்து முரண்பாடா இருக்கே, இத வந்து அதை எப்படி தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னு நம்ம தேர்ட் சாப்டர்ல இப்ப பார்க்க போறோம். அக்கார்டிங் டு அர்ஜுனா, ரினன்சியேஷன் நானா ஞானம் அண்ட் ஒர்க் ஆர் இன்கம்பேட்டபிள். சோ இது ரெண்டும் புத்தி யோகத்தையும் கர்ம யோகத்தையும் வந்து அவர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. அதனால கன்ஃபியூஷன், அதாவது ஒரு சன்னியாசி ஒரு யோகி ஆகிவிட்டால் வந்து எந்த செயல்களும் செய்ய வேண்டாம், போய் உட்கார்ந்து வந்து சன்னியாசி ஆயிட்டோம்னா ஜபம் பண்ணலாம் அப்படிங்கறது நினைச்சிட்டாரு. செயல்பட வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டாரு. அப்படி இல்ல அர்ஜுனா, அது தப்பு, நீ சத்திரியன், அது உனக்கு உதவாது, நீ வந்து போர் செய்யாமல் இருப்பதை தவிர்க்க முடியாது அப்படின்னு அவரோட டவுட்ஸ் என்னென்ன அப்படிங்கறத வந்து இப்ப கிளாரிஃபை பண்ணுவாரு. இந்த ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம பார்த்திடலாம். பதம் 1. அர்ஜுன உவாச்ச ஜாயசி சேத்கர்மணஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத்கின் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. சோ பகவானே, ஜனார்தனரே, கேசவனே, கேசி என்ற அரக்கனை, குதிரை அரக்கனை கொன்றவர் இல்லைங்களா சின்ன குழந்தையா இருக்கும் போதே. சோ அந்த மாதிரி பகவானே, பலன் நோக்கு செயல்களை விட, அதாவது கர்மகாண்டா செயல்களை விட புத்தி சிறந்தது. புத்தினா ஞானம், ஞானத்தை வளர்த்து கொண்டால் அது சிறந்தது. இல்லைன்னா புத்தி யோகம்னா பக்தி யோகம், புத்தி யோகம் வேற பக்தி யோகம் வேற இல்ல. சோ அது சிறந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ புத்தி சிறந்ததுன்னா நான் புத்தியை வளர்த்துக்கிறேன், ஞானத்தை வளர்த்துக்கிறேன். ஆனா கோரமான போரில், அதாவது செயல் ஏன் செய்ய சொல்றீங்க, நீ என்னையே பலவந்தப்படுத்துறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நான் வந்து என்னுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறேன், அதனால நான் வந்து என்னுடைய செயலாகிய போர் வந்து நான் செய்ய மாட்டேன், அதை செய்ய சொல்லி நீங்க ஏன் என்ன கம்பல் பண்றீங்க அப்படின்னு வந்து இங்க கேக்குறாரு. சில சமயங்கள்ல கிருஷ்ண உணர்வானது செயலற்ற சோம்பல் அப்படின்னு தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அப்போ புத்தி அப்படிங்கிறது பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது. அப்ப புத்தியை எப்படி வளர்த்துக்கிறது, அதாவது பக்தியை எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா கிருஷ்ண உணர்வில் இருப்பதனால. கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது வந்து நிறைய சமயங்கள்ல எதுவும் செய்யாம போய் உட்கார்ந்து மலையடிவாரத்திலேயோ குகையிலயோ உட்கார்ந்து ஜபம் பண்றது அப்படின்னு நம்ம தப்பாவே புரிஞ்சுக்கிறோம். சோ கிருஷ்ணருடைய திருநாமங்களை ஜபித்து பூரண கிருஷ்ண உணர்வு நிலையை அடைவதற்கு தனிமையை தேடி செல்ல விரும்புகின்றனர் சிலர். ஆனால் கிருஷ்ண உணர்வில் தத்துவத்தில் பயிற்சி பெறாது தனிமையான இடத்தில் கிருஷ்ணரின் நாமங்களை ஜபிப்பது விரும்பத்தக்கது அல்ல. ஆனா அந்த மாதிரி வந்து ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளாமல் கிருஷ்ண உணர்வுல பயிற்சியை எடுத்துக்காம நீ ஒரு தனிமையான இடத்துக்கு போய் ஜபம் பண்றேன், நான் சன்னியாசி ஆகிடுறேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து நடக்காது அர்ஜுனா. சோ அப்படி ஒருத்தர் நடந்துட்டான்னா மக்கள் வந்து அவங்கள வந்து மரியாதையா பார்க்க மாட்டாங்க, அவர்களை வந்து அவமதிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அவமதிப்பார்கள்? பாரு, சன்னியாசியா போயிட்டான், அவனுடைய கடமையை செய்யாமல். நிறைய நம்ம ஊர்லயே நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, நிறைய கடன் வாங்கிடுவாங்க, நான் சன்னியாசியா போறேன்னு ஓடி போயிடுவாங்க. அவங்களுடைய கடமையை செய்யாம அந்த குடும்பம் கடந்து கஷ்டப்படும். அந்த மாதிரி அவர்களுடைய கடமையை செய்யாம நீ பாட்டுக்கு போயிட்டேன்னா அவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்குமா? இருக்காது. அந்த அந்த ஆணை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க, ஊர்லயும் சரி, யாருமே வீட்டுல குடும்பத்திலேயே மதிக்க மாட்டாங்க. சோ மலிவான மரியாதையை ஒருவன் பெறலாம். அப்போ சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்தில்
தவங்களை செய்வதே புத்தி யோகம் அப்படின்னு யார் நினைச்சுக்கிட்டாங்க? அதுதான் கிருஷ்ண உணர்வு அப்படின்னு யார் நினைச்சிட்டாங்க அப்படின்னா அர்ஜுனன். அதுதான் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. சோ எதுவுமே செய்யாம போய் உட்கார்ந்து தவம் பண்றதுதான் கிருஷ்ண உணர்வு. அப்ப கிருஷ்ண உணர்வை சாக்காக வைத்து அப்போ போர் செய்யாம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு வந்து நினைச்சான். ஆனா இவன் வந்து ஒரு நேர்மையான சீடன். யாரு? அர்ஜுனர். நேர்மையான சீடர்னா இருக்கிறதுனால தன்னுடைய கொஸ்டின்ஸ் எல்லாம், தன்னுடைய சந்தேகங்களை எல்லாம் பகவான் முன்னாடி, பகவான் தானே இப்ப அவருக்கு குரு, எடுத்து வைக்கிறாரு. சோ அதனால பகவானுடைய விடை, அவர் அர்ஜுனனின் வினாவிற்கு விடையளிக்கும் விதத்தில் பகவான் கிருஷ்ணர் கர்மயோகம் என்பதை இந்த 3ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறார். சோ அர்ஜுனனுக்கு விளக்குற மாதிரி நமக்கு இந்த யோகத்தை, கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு இப்போ பகவான் நம்மளுக்கு விளக்க போறார். व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं पदनिश्चित्य येन श्रेयोगमाप्नुयाम्. இரண்டு வழிகளை இன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்று கூறுவீராக அப்படின்னு இங்க வந்து கேட்கிறார் பகவான் கிட்ட. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இதுல எனக்கு விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு மிகவும் நன்மை அளிப்பது எது அப்படின்னு இவங்க பகவான் கிட்ட வந்து கேட்கிறாரு. சோ பகவத்கீதைக்கு முன்னுரை மாதிரி இருக்கிறது இந்த செகண்ட் சாப்டர். அப்போ புத்தி யோகம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, புத்தியை கொண்டு புலன்களை அடக்குதல். சோ நம்ம பக்தியை கொண்டு புலன்களை அடக்குதல். சோ பலன் கருதாது செயல்படுதல், புதியவரின் நிலை முதலிய பல்வேறு பாதைகள் வந்து செகண்ட் சாப்டர்ல வந்து விளக்கினாங்க. ஆனா இவை அனைத்தும் எந்தவித தெளிவான வரைமுறையும் இன்றி கூறப்பட்டன. அத வந்து கரெக்டா வந்து அத வந்து ஜம்பிள்டா இருக்கு அங்கங்க. அத கரெக்டா வந்து லைனா போடல. அதனால அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு முறைப்படுத்தப்பட்ட வழி அவசியம். அதை வந்து சரியா புரிஞ்சுக்கணும். சரியா சொன்னாதான் சரியா புரிஞ்சுக்குவாங்க. அப்ப அதுக்கு ஒரு வழிமுறை அவசியம். சோ அர்ஜுனன் வார்த்தை ஜாலத்தால் அர்ஜுனனை குழப்ப வேண்டும் என்ற எண்ணம் கிருஷ்ணருக்கு கிடையாது. இப்படி பேசி பேசி அதை விட இது சிறந்தது, இதை விட அது சிறந்தது அப்படின்னு வார்த்தை ஜாலம் செய்ய பகவான் நினைக்கவே இல்லை. அப்போ கிருஷ்ண உணர்வை எவ்வாறு பின்பற்றுவது? செயல்களை அல்லது உற்சாகத்துடன் செயலாற்றுவதா கேட்கிறார். செயல்களை துறப்பதா உற்சாகத்துடன் செயலாற்றுவதா என்பதை அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு விதமாக கூறினால், தனது வினாக்களின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறான் அர்ஜுனன். சோ இந்த கொஸ்டினை பகவான் கிட்ட கேட்பதன் மூலமாக கிருஷ்ண உணர்வு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எல்லாம் தான் நம்மளுக்கு ஒரு கரெக்டான ஒரு பாத்வேயை வந்து அமைச்சு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுகிறது. நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, லோகசேமத்துக்காகவே வந்து அவங்க தங்களுடைய சொல் செயல் எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறது. ஆச்சாரியர்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஸ்ரீல பிரபுபாதாவை எடுத்துக்கோங்க, மத்வாச்சாரியார் எடுத்துக்கோங்க, ராமானுஜாச்சாரியார் எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு எல்லாம் வந்து தங்களுக்குன்னு எந்த சுயநலமும் கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு லோகசேமத்துக்காகவே செயல்படுறவங்க. இதுதான் வந்து நிஷ்காம கர்மம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த லோகசேமத்துக்காக அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னு கேட்டா, நிறைய வந்து எழுதினாங்க, நிறைய விஷயங்களை வந்து எழுதினாங்க, நிறைய லெக்சர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இந்த ஜீவாத்மாக்கள் வந்து இந்த மெட்டீரியல் லைஃப்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அவங்களை வந்து இதுல இருந்து கடைத்தேற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகளை வந்து அவங்க கடைசி வரை மேற்கொண்டு இருந்தாங்க. அதனாலதான் அவங்களுக்கு பரதுக்க துக்கி அப்படிங்கிற பேரு. அதாவது ஜீவர்களுடைய அந்த கஷ்டத்தை பார்த்து அவர்கள் வந்து அவ்வளவு வருந்துறாங்க.
இவங்களை எல்லாம் எப்படியாவது இதுல இருந்து மீட்டு கொண்டு போய் பகவான் கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுடைய சொல் செயல் எல்லாமே அவங்க மனசு முழுக்க அந்த எண்ணம் தான் நிறைந்திருந்தது. அதுதான் நிஷ்காம கர்மயோகிகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ பகவான் 3வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச லோகேஸ்மின் பிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானக ஞான யோகேன சாங்கியானம் கர்மயோகேன யோகினாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயற்சி செய்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் சிலர் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வை அடைய முயற்சி செய்கின்றனர். அர்ஜுனா, 2 பேர் இருக்காங்க, இருவகையான மனிதர்கள். ஒருத்தங்க சாங்கிய தத்துவத்தின் மூலமாக, அதாவது ஆத்ம தத்துவம், நான் உடல் அல்ல ஆத்மா, அந்த ஆத்ம தத்துவத்தின் மூலமாக பகவானை அடையணும்னு முயற்சி செய்யறாங்க. சில தன்னுணர்வை, தான் யார், பகவான் யார் அப்படிங்கிற அந்த செல்ஃப் ரியலைசேஷனுக்காக சாங்கிய யோகத்தை பயன்படுத்துறாங்க. சில பேர் என்ன பண்றாங்க, பக்தி செஞ்சு, எனக்கு பக்தி செஞ்சதுனால அவர்கள் தன்னுணர்வை அடைய முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. அப்போ இங்க என்ன விளக்குறாரு, ஸ்ரீல பிரபுபாதா என்ன விளக்குறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜடத்தின் இயற்கையையும் ஆன்மாவையும் இயற்கையையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஜடத்தின் இயற்கை, ஆன்மாவின் இயற்கை. சோ இது ரெண்டையும் விளக்கினா அது சாங்கிய யோகம். ஆராய்ச்சியின் மூலம் பெறப்படும் ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இம்முறை உரித்தாகும். சோ இது யாருக்கு உபயோகப்படும் அப்படின்னா, ஆழமா சிந்திச்சு தத்துவத்தை புரிந்துக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது பயன்படும். ஆனா புத்தி யோகத்தில் செயல்படும் போது அவங்க எதுல செயல்படுவாங்க, அவங்க இத ஆழமாலாம் சிந்திச்சு தத்துவத்தை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்பட மாட்டாங்க. அவங்க எப்படி செயல்படுவாங்கன்னா, புத்தி யோகம் பரமனின் மீது, அதாவது பகவான ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானையே சார்ந்திருப்பாங்க. சோ அப்போ அவங்க அங்க அப்படி சார்ந்து இருக்கிறதுனால அவங்களுடைய புலன்கள் எல்லாம் அவர்களுடைய கட்டுக்குள் இருக்கும். ஏன் புலன்கள் எல்லாம் எப்படி கட்டுக்குள் இருக்கும்? ஏன்னா அவங்க புலன்களை பகவானுடைய அந்த சர்வீஸ்ல என்கேஜ் பண்ணிருக்காங்க. அதனால ஈஸியா அவங்க கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. சோ இது ரெண்டுமே, சாங்கிய யோகமும் இருக்கட்டும் புத்தி யோகமும் இருக்கட்டும், ஒன்றுக்கொன்று தொடர்புடையவைதான். அப்போ தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமான வழியாகும். சோ இந்த தத்துவத்தின் மூலமாக அத பகவானை சென்று அடைவது, இல்லைன்னா தன்னுணர்வை அடைவது அப்படிங்கிறது இன்டைரக்ட் வே. இப்படி நேரா சாப்பாட்டை எடுத்துட்டு நேரா வாய்க்கு கொண்டு போகாம இப்படி தலைய சுத்தி கொண்டு போய் சாப்பிடுற மாதிரிதான் அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஆனால் புத்தி யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பகவானையும் நம்மையும் நேரடியாக இணைக்கிற வழி. அதனால இவ்விரண்டு வழிகளில் எது சிறந்தது? இவ்விரண்டு வழிகளில் கிருஷ்ண உணர்வே சிறந்தது. புத்தி யோகம் அதாவது பக்தி யோகமே சிறந்தது. ஏனெனில் தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவதில்லை. தத்துவத்தை படிக்க படிக்க புலன்கள் தூய்மை அடையுமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா நம்முடைய புலன்களை பகவானுடைய சர்வீஸ்ல ஈடுபடுத்தும் போது நம்முடைய புலன்கள் எல்லாமே கட்டுக்குள் இருக்கிறது. அதனாலே நம்முடைய மனமும் உடலும் தூய்மை அடைகிறது. சோ அந்த தூய்மைப்படுத்தும் முறைதான் கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறதே நம்முடைய மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துகிற ஒரு வழிதான். சோ பக்தி தொண்டு அப்படிங்கிறதுக்கு நேர்மையான வழி என்ன அப்படின்னா கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது. அது மட்டும் கிடையாது, இது சுலபமானதும் கூட அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டா, எப்படி எப்படி நான் பக்தி செய்யறது, எப்படி நான் சேவையில ஈடுபடும் போது என்னுடைய புத்தி எப்படி தூய்மை அடையும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்ப ஒருத்தர் என்ன என்ன நினைச்சிட்டு வர்றாரு அப்படின்னு கேட்டா, நான் ஒரு ஆசிரமத்துல பிரம்மச்சாரியா போய் இஸ்கான் ஆசிரமத்துல நான் சேர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு போறாரு. அவர் போகும்போது என்ன நினைப்போட போறாரு அப்படின்னு கேட்டா, எதுவுமே செய்ய வேண்டாம், சும்மா காலையில சாயந்தரம் ஜபம் பண்ணணும், அப்புறம் பூஜை எல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் அப்படி அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு போறாரு. சும்மா இருக்கலாம் நினைச்சிட்டு போறாரு, ஜபம் பண்ணி உட்கார்ந்து இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போறாரு.
அப்போ அன்னைக்கு அந்த போன அன்னைக்கே வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போறாங்க. இஸ்கான்ல வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு. பகவத்கீதை, பாகவதம் எல்லாம் கொண்டு போய் மற்றவர்களுக்கு விநியோகம் செய்வார்கள். சோ அந்த மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வாங்க, நீங்க புதுசா வந்திருக்கீங்க, புக் டிஸ்ட்ரிபியூஷனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. சரி, அவரும் போனாரு. சோ அதே மாதிரி மறுநாள் காலையில வந்து வீடு வீடா போய் வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு அவரை கூட்டிட்டு போனாங்க. அடுத்தது வந்து இன்னும் வேற ஏதோ ஒரு சர்வீஸ்க்காக கூட்டிட்டு போனாங்க. பொதுமக்களுக்கு வந்து சாப்பாடு விநியோகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிட்டு போனாங்க. உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. நான் கோயில்ல சேர்ந்து ஜபம் பண்ணலாம் அப்படின்னு வந்தா நீங்க எனக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கிறீங்களே. அவர் வந்து அத சர்வீஸாகவே நினைக்கல, அது ஒரு வேலையாக வந்து அவர் நினைச்சிட்டாரு. அப்போ இதனால வந்து அவருக்கு பக்தி வளர முடியுமா? அவருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. சர்வீஸ் அப்படிங்கிறது பகவானுக்கு செய்கின்ற சர்வீஸ் அப்படின்னு நினைச்சு அவர் வரல அப்படிங்கிறது தெரியுது. சோ இது மாதிரி அவர்கள் முதிர்ச்சி அடையாத அறிவு முதிர்ச்சி அடையாதவர்கள், பக்குவம் அடையாதவர்கள் இவர்கள். சோ இந்த பக்குவம் அடையாதவர்களை தான் பக்குவப்படுத்த வேண்டும். பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறது கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொன்னேன். இப்ப வந்து நம்ம வந்து எப்படி கிருஷ்ண உணர்வுல இருக்கிறோம்? புத்தகங்கள் வாங்குகிறோம். அங்க வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வரும்போது நம்ம வந்து புக்கு வாங்குறோம். புக்கு வாங்கும்போது என்ன, பணம் கொடுத்து வாங்குறோம். அந்த பணம் வந்து நம்முடைய உழைப்பினால் வந்தது. அப்போ உழைப்பினால வந்ததா, அப்ப புக்கு வாங்குறதன் மூலமா நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்கின்றோம். கிருஷ்ணரோட புக்க வாங்கிட்டோமா, பதிலுக்கு பகவான் நம்மளுக்கு என்ன தர்றார்? பக்தியை கொடுக்கிறார். சோ இதுதான் அப்படிங்கிறது தான் கிருஷ்ண சேவை. சோ பக்தியை கொடுக்கிறார். சோ இந்த அறிவை பயன்படுத்தி செயல்பட வேண்டும். அப்ப இந்த புக்க வாங்கிட்டோம், நம்ம புக்க வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணுவோம். அப்ப பகவானை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நம்ம என்ன பண்றோம்? சிரவணம் கேட்கின்றோம். அந்த கேட்பதன் மூலமாகவே பகவான் மேல ஒரு பற்று வருகிறது. சோ அதுதான் வந்து சொல்லப்பட்டது. சோ இந்த மாதிரி செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தத்துவங்களே இல்லாத மதம் அதுவும் வீண், மதம் இல்லாத தத்துவம் அதுவும் வந்து வீண் அப்படின்னு வந்து இந்த இடத்துல ஒரு இடத்துல சொல்லுவாங்க. அது பார்க்கலாம் எங்க வருது. இதான் சாங்கிய யோகம், புத்தி யோகம். இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இது வந்து இன்டைரக்ட் பாத், இது டைரக்ட் பாத். இது டிபெண்டன்ட் ஆன் பர்சனல் என்டீவர், நம்மளுடைய முயற்சி இருக்கணும் இதுக்கு. ஆனா இதுக்கு வந்து டிபெண்டன்ஸ் ஆன் கிருஷ்ணாஸ் மெர்சி, பகவானுடைய கருணையினாலே இது நடக்கும். அன்ஷூர் ஆஃப் சக்சஸ், நமக்கு வந்து வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஆனா இங்க வந்து கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். பக்தி செய்யும் போது கண்டிப்பா அதுல நம்ம வெற்றி அடைவோம். இனிஷியல் பியூரிபிகேஷன் ரெக்வயர்ட் பை பிரிஸ்கிரைப் டியூட்டி, நம்மளுடைய டியூட்டியை வந்து கரெக்டா செய்வதன் மூலமாக தான் நம்ம பியூரிஃபை ஆக முடியும். ஆனா எண்ட்ஸ் அண்ட் மீன்ஸ் ஆர் தி சேம். சோ இங்க வந்து பியூரிபிகேஷனுக்கு தனியா நம்ம எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். கிருஷ்ணருக்கு பக்தி செய்ய செய்யவே அந்த நம்மளுடைய உடலும் மனமும் வந்து தூய்மை அடையும். இதுதான் ரெண்டுத்துக்கும், சாங்கிய யோகத்துக்கும் புத்தி யோகத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். न कर्मणाम् अनारम्भान् नैष्कर्यं पुरुषोऽश्नुते न स सन्न्यसनात्येव சித்திம் சமதிகச்சதி. செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவடைதல் என்பதும் இயலாது அப்படிங்கிறாங்க. சோ செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால், அதாவது நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனன் வந்து போர்க்களத்தை விட்டு ஓடி போயிட்டா அந்த விளைவுகள், அதுல இருந்து தப்ப முடியுமா? அவனை கோழை அப்படின்னு கூட்டுவார்கள். என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அத்தனையிலும் அவனை திட்டுவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு நிலை, அந்த விளைவிலிருந்து அவனை வந்து எத்தனையோ
எத்தனையோ பேர்கிட்ட இருந்து வந்து வெகுமதிகள், நிறைய பட்டங்கள் எல்லாம் வாங்கினவன். அவன் மிகப்பெரிய வீரன். ஆனா அவனை வந்து ரொம்ப போருக்கு பயந்து ஓடுறான் பார் போல அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அந்த விளைவில் இருந்து அர்ஜுனனா இருந்தா கூட தப்பவே முடியாது. அப்ப சரி, செயல்களிலிருந்து துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாது. சோ செயல் அது மட்டும் கிடையாது. நான் வந்து சன்னியாசியாகி போறேன், காட்டுக்கு போறேன், எனக்கு போரே வேணாம்ப்பா அப்படின்னு நீ ஓடி போயிட்டா மட்டும் நீ வந்து பக்குவம் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா அதுல பக்குவமும் அடைய முடியாது அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ இதயம் தூய்மை அடையாத நிலையில் ஏற்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையே ஏற்படுத்தும். இதுக்கு கரெக்டான எக்ஸாம்பிள் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒருத்தர் வந்து எங்கேயோ ஓடி போயிட்டார். ஓடி போயிட்டு அப்பப்ப ஒரு வீடியோ போடுவார். அது வரும்போதெல்லாம் பயங்கரமா ஒரு கிளர்ச்சியே உண்டாகும் இல்லைங்களா இங்க. சோ அந்த மாதிரி போலி சாமியார்கள், சோ அவங்களுடைய இதயத்திலே வந்து புலன் நுகர்ச்சிக்கான அத்தனை ஆசைகளும் இருக்கிறது. அவங்க வந்து பற்றோடதான் இருக்கிறாங்க. எதுல? மெட்டீரியல் டிசையர்ஸ் நிறைய இருக்கு, சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நிறைய இருக்கு அவங்களுக்கு. ஆனா மனசு வந்து தூய்மையா இல்ல. அவங்க வந்து துறக்கவே இல்லை. பற்றில்லாமல் இல்ல, அவங்க எல்லாத்துலயும் பற்றோடதான் இருக்கிறாங்க. அப்போ அந்த நிலையில் இருக்கிறவங்கனால சமூகத்திற்கு தொல்லை ஏற்படும் அப்படிங்கிறாங்க. ஒரு இஸ்கான்ல ஒரு சன்னியாசி, இஸ்கான் மாங்க், அவர் வந்து பிரம்மச்சாரி. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து செஞ்சுட்டு போனனால நாங்க வெளியில போய் ஒரு புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு போக முடியல, ஒரு சாமான் வாங்க முடியல, எங்களை பார்த்தாவே வந்து ஒரு மாதிரி பாக்குறாங்க, ரொம்ப தரக்குறைவா பாக்குறாங்க, காவி ட்ரெஸ் போட்டுட்டு வெளியிலவே போக முடியல எங்கனால அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். சோ அவங்கனால சமூகத்திற்கு ரொம்ப ரொம்ப தொல்லைதான். அவங்க வந்து எப்படி வழி நடத்துவாங்க மக்களை? தவறான பாதையில் தான் வழி நடத்துவார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சோ ஆனா அதே சமயத்தில் இறைவனுடைய திவ்யமான தொண்டில் ஈடுபடுபவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றவில்லை எனினும் ஆன்மீகத்தில் எந்த அளவிற்கு முன்னேறியுள்ளானோ அந்த அளவிற்கு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். ஆனா அவன் வந்து ஒரு கிரகஸ்தனாகவே இருக்கட்டும், ஆனா தன்னுடைய கடமையை வந்து சரியா செய்யல அப்படின்னா கூட, ஆனாலும் அவன் வந்து பக்தியில இருக்கிறான் அப்படின்னா பகவான் வந்து அவனை ஏத்துக்கிறாரு. ஏன்னா அந்த பக்தி செயல்கள் வந்து அவன் செய்கின்ற சின்ன சின்ன பக்தி செயல்கள் ஸ்வல்பம், ரொம்ப சின்னதா இருந்தா கூட அது எப்படிப்பட்டது அப்படின்னா, ஸ்வல்பம் அப்பியஷ தர்மஸ்ய திராயதே மகதோபயாத். அப்போ சின்ன சின்ன பக்தி செயல்கள் செய்கிறோம் இல்லையா, அந்த செயலும் கூட மிகப்பெரிய கஷ்டங்களை வந்து வெற்றி கொள்வதற்கு உதவி செய்யுமா. சோ அப்ப தன்னுடைய கடமையை செய்யாம இருந்தா கூட பரவாயில்ல, நீ வந்து துறவியா போறேன்னு சொல்லிட்டு போலியா வந்து காவி ட்ரெஸ்ஸ போட்டுட்டு மக்களை தவறாக வழிநடத்தக் கூடாது. அது வந்து சமூகத்திற்கு மிக பெரும் தொல்லை அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பகவான் வந்து நமக்கு சொல்றாரு. சந்நியாசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சத் அப்படின்னா பரம், எப்போதும் இருப்பது. நியாசம் அப்படின்னா துரத்தல். சோ பரமாத்மாவுக்கு சேவை செய்வதற்காக அனைத்தையும் துறந்தவர் தான் சன்னியாசி அப்படிங்கிறது தான் உண்மையான சன்னியாசி அப்படிங்கிற வாழ்க்கை, அந்த வார்த்தைக்கு அர்த்தம். சோ அப்போ நடைமுறை வாழ்க்கையில வந்து ஒரு சன்னியாசி வந்து நடைமுறை வாழ்க்கையில தன்னுடைய விதிமுறைகளை எல்லாம் வந்து பின்பற்றவில்லை என்றால் பலன் இல்லை. ஆனா பாகவத சப்தாகம் பற்றி ஸ்ரீல பிரபுபாத என்ன சொல்றார், இப்ப ஸ்ரீமத் பாகவதம் சப்தாகம் சொல்லிட்டு 7 நாள் நடத்துவாங்க. அந்த மாதிரி சப்தாகம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல சவுத் சைட்ல எல்லாம் கிடையாது. பிருந்தாவனத்துல வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ என்னதோ சப்தாகம் நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 7 நாள் வந்து பாகவதம் சொல்லுவாங்க, ஸ்ரீமத் பாகவதம். அந்த பாகவதம் சொல்றேன் அப்படின்ட்டு 7 நாள் சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யறத வந்து கண்டிக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. ஏன்னா பைசாவுக்காக பாகவதம் சொல்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 தப்பு அப்படிங்கிறாரு. அதுல வந்து பியூரிட்டி இருக்காது. பியூரிட்டி இல்லாதப்போ எப்படி பக்தர்களோட மனசை வந்து பக்குவப்படுத்த முடியும்? அதனால அது வந்து கூடாது அப்படிங்கிறாரு. சோ என்ன சொல்றார் அப்படின்னா, பக்குவம் இல்லாத மெட்டீரியல் டிசையர்ஸ் நிறைய மனசுல வச்சுக்கிட்டு சும்மா போலியா வெளிவேசம் போடுறவங்கனால இந்த சமூகத்திற்கு தொல்லை அப்படிங்கிறதையும் பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
நகி கஷ்டித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் காரியதேஹவ்யவசத் கர்ம சர்வ பிரக்ருதி ஜெய்குணை. பௌதிக இயற்கையிலிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் ஏதும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. யாராவது கொஞ்ச நேரம் சும்மா உட்கார்ந்துருங்க அப்படின்னு சொன்னா நம்மளால உட்கார முடியாது. அப்ப கூட நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கிறோம், நம்மளுடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் நிறைய எங்கெங்கயோ எதையாவது சிந்திச்சு கொண்டேதான் இருக்கும். சோ நம்மனால சும்மா இருக்கிறது சிவனேன்னு இரு அப்படின்னா முடியவே முடியாது. சும்மா இருக்க முடியாது. அதுதான் நம்மளுடைய மனித இயல்பு. சோ இங்க என்ன சொல்றார், இதுக்கு ஏதாவது விளக்கம் சொல்றாரா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்மனால அமைதியாக இருக்க முடியாது. நம்ம எப்பவுமே செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். சோ பௌதீக இயற்கையிடமிருந்து பிறப்பற்ற குணங்களுக்கு தகுந்தாற்போல். சோ நம்மளுக்கு என்ன குணம், இயற்கையில 3 குணங்கள் இருக்கிறது. அந்த 3 குணங்களும் நம் மீது ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு எந்த குணம் டாமினண்டா இருக்கோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்து கொண்டிருப்போம். சத்துவ குணத்துல இருந்தா அமைதியா இருப்போம், ரஜோ குணத்துல இருந்தா கோபமா ஏதாவது ரொம்ப சுறுசுறுப்பா அந்த மாதிரி ஏதாவது நம்ம செஞ்சுட்டு இருப்போம், தமோ குணத்துல இருந்தோம்னா ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்போம். சோ இதுதான் நம்மளுடைய இயல்பு. சோ ஏதாவது ஒரு செயல் கண்டிப்பாக நம்ம செஞ்சுட்டே தான் இருப்போம். நம்மனால எதுவுமே செய்யாம அமைதியாக இருக்க முடியாது. இங்க ஆக்டிவ் இன் நேச்சர் இஸ் மஸ்ட் ஆக்ட். ஸோ நம்ம எப்பவுமே ஏதாவது செயல்கள் செய்து கொண்டேதான் இருப்போம். நம்ம ஏதாவது என்கேஜா தான் இருக்க முடியும். சோ இங்க பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பக்தியில ஈடுபடுவாங்க. அப்போ ஈவன் இஃப் தேர் இஸ் நோ ஃபால் டவுன். ஸோ பக்தியில ஈடுபடுறதுனால அவங்க தங்களுடைய புலன்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறதுனால அவங்களுக்கு தேர் இஸ் நோ லாஸ். அவங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. ஆக்குபேஷன் டிக்டேட்டட் பை இல்லூஷரி எனர்ஜி. ஸோ இல்லூஷன்ல இருக்கிறவங்க, மயக்க நிலையில இருக்கிறவங்க எதெல்லாம் வேண்டாம்னு சொல்றாங்களோ அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதையெல்லாம் செஞ்சு பார்ப்பாங்க. ஸோ அதுதான் இங்க 2 சொல்லியிருக்காங்க. ஸோ இன் கான்டாக்ட் வித் மெட்டீரியல் நேச்சர், நம்ம இந்த இயற்கையோட தொடர்புல இருக்கிறதுனால அது நம்ம 3 குணங்கள், சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம் நம்ம மேல ஆக்ட் பண்றது அப்படிங்கிறது நம்ம பாத்துக்கிறோம். அப்போ பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ரெக்கமெண்டட் இன் சாஸ்திராஸ், நம்மளுடைய கடமைகளை நாம் சரிவர செய்யணும். அப்போ பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் பியூரிஃபைஸ் த சோல். அப்போ அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்களோட டியூட்டியை செய்யறதுனால நாம மனசு மனதும் உள்ளமும் உடலும் தூய்மை அடைகிறது, ஒரு பக்குவ நிலைக்கு வருகிறோம். அப்போ இட் லீட்ஸ் டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். சோ அது நம்மளை கிருஷ்ண உணர்வு பாதையிலே அழைத்து செல்கிறது, கிருஷ்ண பக்திக்கு அழைத்து செல்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. 6வது ஸ்லோகம், போலியானவர் யார், போலி மனிதர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ கர்மேந்திரியாணி சம்யம்ய ஜயாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசார சவுச்சதே. இந்த மித்யாசாரா அப்படின்னா போலி மனிதன் அப்படின்னு அர்த்தம். சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைவோய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான், அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த சாமியார பாருங்க, கையில கமண்டலம், காவி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறாரு, மான் தோல் மேல போட்டுட்டு இருக்கிறாரு, ஆனா செல்போன் வச்சிருக்கிறாரு, அப்புறம் கையில சிகரெட் வச்சிட்டு இருக்கிறாரு. சோ இவங்களுக்கு புலன்களை புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் அலைவாய விடுபவன். சோ போலியா கட்டுப்படுத்தி இருக்காங்க.
ஆனா அந்த பொருள்கள்ல வந்து மனசை வந்து அலையபாய விட்டு இருக்காங்க. மனசு எந்நேரம் அந்த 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 திங்கிங்லயே இருக்கு. அப்படி இருக்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டா அவங்களே முட்டாளாக்கி கொள்கிறார்கள், அந்த போலி மனிதர்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். போலி மனிதர் யார் அப்படிங்கிறதுக்கு இங்க டெபினிஷன் கொடுத்திருக்கிறார். மனதில் புலனுகர்ச்சி பொருள்களை தேடிக்கொண்டு வெளியே போலியாக போலி வேடம் போடுபவன் சில சமயங்களில் தத்துவம் பேசினாலும் மாபெரும் ஏமாற்றுக்காரனாக கருதப்பட வேண்டும். சோ இந்த சாமியார் வந்து ஒரு தத்துவத்தை சொல்றார் அப்படின்னா அது எப்படிப்பட்ட தத்துவமாக இருக்கும்? அது மத்தவங்களை வழி நடத்துமா? அவங்களுக்கு நன்மை பயக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு நாளும் கிடையாது. சோ அவன் வந்து அந்த அவரை வந்து ஒரு சாமியாரை வந்து ஏமாத்துக்காரன் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். சோ அப்படிப்பட்ட மனிதனுடைய ஞானம் வந்து யாருக்குமே உதவாது. அந்த மனிதனுடைய ஞானம் கற்றும் உபயோகமற்றது. ஏனெனில் அந்த பாவியின் ஞானம் இறைவனின் மயக்கும் சக்தியால் அடித்துக் கொண்டு செல்லப்படுகிறது. சோ இவருடைய ஞானத்தை வந்து யார் வந்து திருடிட்டு போயிடுவாங்களாம்? இல்லூசன் அப்படிங்கிற அந்த இல்லூசரி எனர்ஜி, இது என்ன சொல்றது அப்படின்னு தெரியல, அந்த மயக்கும் சக்தி வந்து இவருடைய ஞானத்தை அடித்து கொண்டு போய்விடும். சோ his knowledge is stolen by Maya அப்படின்னு சொல்லலாம். சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்படுகிறது. இவருடைய ஞானம் யாருக்குமே உதவாது, எந்த விதத்திலும் பயனில்லை. இவர் ஒரு போலி மனிதர். யஸ்வ இந்திரியாணி மனசா நியம் யாரபதேர்ஜுன கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்த ச விசிஷ்யதே. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன். அப்போ யார் போலி அப்படின்னு சொன்னாரு, இப்ப யார் நேர்மையானவர் அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்தில் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி, சோ எப்படி புலன்களை கட்டுப்படுத்துறாங்க? பக்தி சேவை செய்வதன் மூலமாக தங்களுடைய புலன்களை வந்து அதிலேயே ஈடுபடுத்துறாங்க. அதனால அவங்களுடைய புலன்கள் எல்லாம் கட்டுக்குள்ள இருக்கிறது. சோ கோஸ்வாமிகளாக இருக்கிறார்கள் அவர்கள். சோ அந்த மாதிரி பற்றின்றி இருக்கிறார்கள், எதுலையுமே பற்று கிடையாது. கர்மயோகத்தில், அதாவது கிருஷ்ண உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு இங்க வந்து சொல்றார் பகவான். ஆன்மீக வாழ்வு வாழ்வதாக காட்டிக்கொண்டு அறியாத மக்களை ஏமாற்றும் போலிகளை விட பன்மடங்கு சிறப்பான நிலையில் உள்ளார்கள் இந்த மனிதர்கள். நேர்மையானவர்கள் அந்த போலியான மனிதர்களை விட, அந்த போலியான சாமியார்களை விட இவங்க வந்து இல்லறவாசிகளா இருக்கலாம், மன்னர்களாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா இவர்கள் சிறந்தவர்கள் அப்படிங்கிறாரு. அந்த சாமியார் வேஷம் போட்டவங்களை விட இவங்கள் சிறந்தவங்க. சோ பன்மடங்கு சிறப்பான நிலையில் உள்ளார். அப்போ அந்த சாமியார் எப்படிப்பட்டவர் அப்படின்னா வெறும் வயிற்று பிழைப்புக்காக யோகம் செய்யக்கூடிய போலி அப்படிங்கிறார். வயிற்று பிழைப்புக்காக தங்களுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக போலியா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற அவங்களை விட இப்ப வந்து ஸ்ட்ரீட்ல வந்து துப்புரவு செய்யறாங்க பாத்தீங்களா, வீதிகளை துப்புரவு செய்யும் சுத்திகரிப்பு தொழிலாளி பன்மடங்கு மேலானவர் அப்படின்னு சொல்லிட்டார் ஸ்ரீல பிரபுபாதா. அந்த போலியான சாமியார்களை விட தெருவெல்லாம் பெருக்கிட்டு போறாங்க பாத்தீங்களா, அந்த துப்புரவு தொழிலாளி ரொம்ப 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 நேர்மையானவர், பன்மடங்கு மேலானவர் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். பிரிட்டண்டர், அதான் நித்யாசாரா சொன்ன பாத்தீங்களா, அவர் தான் இந்த நித்யாசாரா, கிரேட்டஸ்ட் சீட்டர். அப்புறம் அவர் வந்து செய்யற எல்லாமே வந்து யாருக்குமே உதவாது. மெடிடேஷன் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி. சோ மைண்ட் வெல்ஸ் ஆன் சென்ஸ் ஆப்ஜெக்ட். அவருடைய மனது வந்து எப்பவுமே அந்த புலனுகர்ச்சி பொருள்களையே நினைத்து கொண்டிருக்கிறது. அவர் சொல்கிற அந்த தத்துவத்திற்கு எந்த வேல்யூவும் கிடையாது. அவருடைய ஞானத்தை வந்து யார் திருடி கொண்டு போய்விட்டார்கள்? his knowledge is stolen by illusion. சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தமிழ்ல சொன்ன அத்தனையும் இப்ப வந்து இங்கிலீஷ்ல பாக்குறீங்க. அப்ப அவங்களுடைய சென்ஸ் என்ஜாய்மெண்ட். சோ பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வனப்பிரஸ்தா, சன்னியாசா.
ஸோ ஃபாலோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் ஆர்டர்ஸ். இவங்களுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அததான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்து பியூரிஃபை ஆகிறோம், பக்குவ நிலைக்கு வருகிறோம். ஸோ சின்சியர் பர்சன் என்ன ஆவாங்க அப்படின்னா கண்ட்ரோல் சென்சஸ். எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க? பகவானுடைய சர்வீஸ்ல ஈடுபடுறாங்க. அப்போ என்கேஜஸ் இன் கர்ம யோகா வித்தவுட் அட்டாச்மெண்ட். கொஞ்சம் கூட பற்று இல்லாம, எதுலையுமே பற்று இல்லாம, அந்த பற்றை எல்லாம் பகவான் மேல வச்சுட்டாங்க. அதனால ஃபார் சுப்பீரியர், இவர் வந்து ரொம்ப உயர்ந்தவர் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு எக்ஸாம்பிளா வந்து தெருவை பெருக்கும் ஒரு துப்புரவு தொழிலாளி கூட மேன்மையானவர் தான். நியதம் குரு கர்மத்வம் கர்மஜ்யாயோக்ய அகர்மண சரீராத்யாவித்சதே ந பிரசீத்யேத் அகர்மண. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. அப்போ இதெல்லாம் அர்ஜுனருக்கு சொல்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை. அர்ஜுனனுக்கு விதிக்கப்பட்ட கடமை எது? போர் செய்வது. சோ உனக்கு விதிக்கப்பட்ட கடமை போர் செய்வது, அதை செய். நீ செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்தது. காட்டுக்கு போய் வந்து நான் வந்து சன்னியாசி ஆயிடுறேன் அப்படின்னு சொல்றதை விட இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. எதுவுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருந்தோம்னா நம்ம 3 வேளை சாப்பிடணுமே, அதுக்காகவாவது நம்ம உழைச்சுதானே ஆகணும். அப்போ அதுக்காகவாவது நீ வந்து வேலை செஞ்சுதான் ஆகணும் அர்ஜுனா. சோ கடமையை துறப்பதா, கடமையை பக்தியுடன் செய்வதா அப்படிங்கறதுதான் 1லிருந்து 9 வரைக்கும் பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்கிறார். சோ நம்ம வந்து பௌதீக பந்தத்திலே இருந்து எப்படி வந்து பற்றற்ற நிலைக்கு செயல்படணும் அப்படிங்கறதுதான் வந்து நம்மளுக்கு அடுத்த ஸ்லோகத்துல நம்மளுக்கு பகவான் வந்து சொல்ல போறார். சோ இங்க வந்து சத்திரியர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அர்ஜுனன் செய்ய வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். அர்ஜுனன் போர் தலைவனாகவும் இல்லறத்தவனாகவும் இருக்கிறார். அவன் சத்திரனா மட்டும் இல்ல, அவர் ஒரு இல்லறவாசியும் கூட. அவருக்கு கல்யாணமாகி இருக்கு, குழந்தைகள், மனைவி, குழந்தைகள் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ இப்படி இருந்து கொண்டு கிரகஸ்த சத்திரியனுக்குரிய தர்மங்களை நிறைவேற்றணும். கிரகஸ்தனுக்குரிய கடமையும் செய்யணும், சத்திரியனுக்குரிய கடமையும் செய்யணும். சோ இதுதான் வந்து அவனுக்கு சிறந்தது. அந்த செயல்கள் லௌகீக மனிதனின் இதயத்தை படிப்படியாக தூய்மையாக்கி ஜட களங்கங்களிலிருந்து அவனை விடுவிக்கின்றன. அவனோட டியூட்டி அவன் கரெக்டா செய்யும் போது அவனுடைய மனதிலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு அவன் வந்து தூய்மையாகி பக்குவம் அடைகின்றான். சோ வயிற்று பிழைப்புக்காக துறவினை ஏற்பதை பகவானாலோ வேறு எந்த மத நூல்களோ ஏற்றுக்கொள்வதில்லை. சோ நம்மளுடைய அந்த போலியா வேஷம் போடுறவங்க தான் தன்னுடைய பிழைப்புக்காக, தன்னோட வயிற்று பிழைப்புக்காக, தன்னுடைய புலநுகர்ச்சிக்காக அவங்க வந்து போலியா வந்து வேஷம் போடுவாங்க. அத வந்து பகவானும் ஏத்துக்கல, மத நூல்களும் ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படிங்கறதுதான் இங்கே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். यज्ञार्थात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय முக்தசங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ எந்த செயல்கள் செய்தாலுமே நம்ம வந்து நமக்காக அப்படின்னு நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து இந்த கர்ம பந்தனத்திலே வீழ்ந்து விடுவோம். சோ நம்ம வந்து பந்தப்பட்டு விடுவோம். அப்போ நம்ம வந்து அந்த பாவ புண்ணிய செயல்கள் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிட்டே இருக்கும். சோ அதுல இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் பிறப்பு சக்கரத்துல மாட்டிக்குவோம். அப்ப இதுல வந்து மாட்டாம இருக்கணும்னா அதை எப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு நிறைவேற்றப்படணும். விஷ்ணுவுக்காக அர்ப்பணித்து செயல்களை செய்யணும். எந்த செயல்கள் செய்தாலுமே அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் போது அது எதுவாக இருந்தாலும் பகவானையே சென்று சேரும். நம்ம வந்து பாவமோ புண்ணியமோ ரெண்டுமே நமக்கு வந்து சேராது. புண்ணியமும் நமக்கு வந்து பிரச்சனை தான். அதனால புண்ணியமும் நமக்கு வேண்டாம்னு தான் நினைக்கணும். சோ மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. விஷ்ணுவுக்கு அர்ப்பணம் பண்ணாம மற்ற செயல்கள் எல்லாமே நம்மை வந்து இந்த உலகத்தோடு பந்தப்படுத்திவிடும். அதனால உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ், டூ யுவர் பிரிஸ்கிரைப்ட் டியூட்டிஸ் அர்ஜுனா. சோ அத வந்து உன்னோட டியூட்டியை செய். அது யாரோட திருப்திக்காக செய்? பகவானுடைய திருப்திக்காக செய். அப்போதான் நீ வந்து இந்த பந்தப்பட மாட்ட, இந்த பௌதீக உலகில மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க மாட்ட
அப்படிங்கறதா. நீ கிணறு வெட்டு, அன்னதானம் செய்யி, ஆஸ்பத்திரி கட்டு, என்ன வேணாலும் செய்யி. ஆனா நீ அந்த செயல்களை வந்து இது பகவான், நான் வந்து பகவானோட ஒரு கருவி. பகவான் செய்ய சொல்றார், நான் செய்யறேன். என்னோட பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து காசு எடுத்து பண்ணினா கூட அந்த பணத்தை கொடுத்தவர் யார் அப்படின்னா பகவான் தான். அந்த நினைப்பு நம்ம மனசுக்குள்ள இருக்கணும். சோ அப்படி இருக்கும் போதுதான் நம்ம வந்து பகவானுக்கு எல்லா செயல்களையும் அர்ப்பணித்து செய்யும் போது அந்த விளைவுகள், அதாவது அந்த ஃப்ரூட்ஸ், அந்த செயல் செய்யறோம் பாத்தீங்களா, அதனுடைய ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து சேராது, பகவானை சென்று அடைந்து விடும் அப்படிங்கறத இங்க வந்து சொல்றோங்க. அதுதான் கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகிறோம். சோ இப்ப நம்ம பலநோக்கு செயல்கள் இதை செஞ்சா, இந்த பூஜை செஞ்சா இது நடக்கும் அப்படின்னு அந்த கர்ம காண்டா பகுதியிலிருந்து நம்ம வந்து முன்னேறி முன்னேறி அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கர்ம யோகம் செய்கின்றோம். எப்படி செய்யறோம், கிருஷ்ண உணர்வோட செய்யறோம். வெறுமனே செஞ்சா கர்மம். அப்போ கர்ம யோகம் அப்படிங்கிறது பகவானை சார்ந்து எல்லா செயல்களையும் செய்வது. சோ வேதத்துல வந்து 90% வந்து கர்மகாண்டா பகுதிதான். ஏன் வந்து 90% வந்து கர்மகாண்டமே வேதம் சொல்கிறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்போ இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து நம்ம பிரிஞ்சு வந்தோம். பிரிஞ்சு வந்தும் போது அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு வந்தோம், நான் போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லி நம்ம இங்க கீழ இறங்கி வந்தோம். சோ அப்போ எனக்கு அழகான மனைவி வேண்டும், அழகான குடும்பம் வேண்டும், நல்ல வீடு வேண்டும், செல்வம் வேண்டும், புத்திர பாக்கியம் வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகின்றோம். சோ ஆசை காட்டுகிறது வேதம். சோ அந்த வேதம் வந்து ஆசை காட்டுறதுனால வேதத்தின் மேல ஒரு நம்பிக்கை வருகிறது. அப்ப அந்த நம்பிக்கை வருகிறதுனால நம்ம வந்து வேதம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே ஃபாலோ பண்றோம். உனக்கு புத்திர பாக்கியம் வேணுமா, இந்த பூஜை, இது செய்யணுமா, அந்த அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறது, நாமும் செய்து பலனடைகிறோம். அப்போ யாகம் செய்யும் போது நம்ம வேண்டியவற்றை தருகிறார். அப்போ அந்த தருகின்றவர் அப்படி தருவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சு. சோ அப்போ இதுதான் வந்து கர்மகாண்டா பகுதி. இந்த கர்மகாண்டா பகுதியிலேயே நம்ம வந்து உழன்று கொண்டு இருக்காம மேல மேல முன்னேறணும். எப்படி, கர்மகாண்டத்திலிருந்து கர்ம யோகத்துக்கு நம்ம வந்து நம்மள நம்ம வந்து உயர்த்தி கொள்ளணும். நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறோம், நம்ம அடுத்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம வந்து போகணும். சோ அப்ப எப்படி செய்யறது, எவையெல்லாம் நம்மை திருப்தி செய்யுமோ அதுக்காக செயல்படக்கூடாது, எவையெல்லாம் பகவானை திருப்தி செய்யுமோ அதைய மட்டுமே செய்யணும். மற்றவை எல்லாம் செஞ்சா, நம்மளோட திருப்திக்காக செஞ்சா நம்ம இந்த உலகத்தோட பந்தப்பட்டு விடுவோம். சோ இந்த கர்ம பந்தனத்திலே வந்து வீழ்ந்து விடுவோம். சோ அதனால பேரளவில் துறவு மேற்கொள்வது அப்படிங்கிறது வந்து சன்னியாசிகளுக்கு மட்டுமல்ல. துறவு அப்படிங்கிறது சன்னியாசிக்கு மட்டும் கிடையாது, இல்லறவாசிகளுக்கும் கூட துறவு இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம், கிரகஸ்தர்கள், சத்திரியர்கள், இவங்களும் எல்லாருமே வந்து இப்போ அர்ஜுனர் எடுத்துக்கோங்க, அவர் வந்து சத்திரியர் பிளஸ் இல்லறவாசி, கிரகஸ்தர். அதே மாதிரி பகவான் எடுத்துக்கோங்க, அவரும் வந்து கிரகஸ்தர் தான். சோ இந்த மாதிரி துறவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பௌதீக பற்றிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வது. சோ துறவு அப்படிங்கிறது பௌதீக பற்று இல்லாமல், மெட்டீரியல் டிசையர்ஸ் எதுவும் இல்லாம நம்ம அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் மேல வச்ச பற்ற அப்படியே எடுத்துட்டு போய் பகவான் மேல நம்ம வைக்கிறோம். அதுதான் வந்து துறவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ இது சன்னியாசிகளுக்கு மட்டும் பொருந்தது கிடையாது, இல்லறவாசிகள், சத்திரியர்கள் எல்லாத்துக்குமே வந்து இது பொருந்தும். சோ இவர்கள் என்னுடைய பிள்ளைகள், சோ இவள் வந்து என்னுடைய மனைவி, சோ இதெல்லாம் என்னுடைய சொத்து அப்படின்னு நினைக்காம இது எல்லாமே பக்தி செய்வதற்காக பகவானுடைய கருணையினாலே எனக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா. அப்போதான் வந்து நம்ம வந்து உடல் சம்பந்தப்படுத்தி நினைக்காமல் நம்ம வந்து பகவானை சம்பந்தப்படுத்துகிறோம். அப்போ குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது எப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நதியில வந்து நிறைய கல்லு உருண்டு வரும், மண்ணு வரும், குச்சி வரும். சோ அப்போ மரத்திலிருந்து ஒரு குச்சி விழுகிறது. அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் அந்த குச்சி நீரோடைய அந்த நீரோட்டத்திலே போய்கிட்டே இருக்குது. அப்புறம் இன்னொரு குச்சி வந்து விழுகுது. அந்த 2 குச்சியும் சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு வந்து 2 ஒன்னா டிராவல் பண்ணும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு குச்சி எங்கேயோ போயிடும், இன்னொரு குச்சி எங்கேயோ போயிடும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது இதுதான். சோ நம்ம கொஞ்ச காலத்திற்கு பின்பு பிரியவோம். சோ இது வந்து எங்கேயோ பிறந்த 2 ஆத்மாக்கள். சோ ரெண்டுமே வந்து குடும்ப வாழ்விலே இணைகிறது.
அப்ப வந்து அவங்க வாழ்றாங்க, அவங்களுடைய சந்ததிகளை உருவாக்குறாங்க, அப்புறம் வந்து நோய்வாய்ப்படுறாங்க, வயசாகுது, அப்புறம் பிரியறாங்க. சோ இந்த மாதிரிதான் இந்த மாதிரிதான் ஒரு கிரகஸ்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளணும். இந்த கிரகஸ்த வாழ்க்கை எதுக்காக அப்படின்னா பகவானுக்கு பக்தி செய்வதற்காக. சோ என்ன அப்படின்னா பிரம்மச்சாரிய வாழ்க்கையிலேயோ சந்நியாச வாழ்க்கையிலேயோ புலனின்பத்திற்கு இடமே இல்லை. ஆனா கிரகஸ்த வாழ்க்கையிலே பகவான் புலன் இன்பத்திற்கு அனுமதி அளிக்கிறார். இதுதான் ஒரு விஷயம். சோ இப்ப வந்து அந்த புலன் இன்பத்தை வந்து எப்படி அனுபவிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து புது வண்டி வாங்கியிருக்கோம், ஸ்கூட்டி வாங்கியிருக்கேன். அதுக்கு நான் ஒரு லைசன்ஸ் வாங்கணும். எப்படி வேணாலும் ஓட்டிடலாமா? ஓட்ட முடியாது. எப்படி வேணா என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமா? முடியாது. அதுக்கும் சட்டதிட்டங்கள் இருக்கு. ஒரு வண்டி வாங்கிட்டேன், அதை எப்படி வேணாலும் ஓட்ட முடியாது. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் போய் லைசன்ஸ் வாங்கணும். லைசன்ஸ் வாங்கிட்டு அங்க போய் எட்டெல்லாம் போட்டு காமிச்சு லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அப்ப ரோட்ல ஓட்டும் போது நான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ ஃபாலோ பண்ணணும். சோ ரெட் சிக்னல் விழுந்தா நிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் என்னென்ன இருக்கோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரிதான் நம்ம இல்லற வாழ்க்கையில கூட வந்து நிறைய சட்ட திட்டங்கள் இருக்கு. சோ அதையெல்லாம் அனுசரிச்சு நம்ம வந்து வாழணும். இது எல்லாமே வந்து இந்த புலன் நுகர்ச்சி அப்படிங்கிறது அந்த அனுமதி பிரம்மச்சாரிகளுக்கோ சன்னியாசிகளுக்கோ இல்லை. அதுதான். சோ வேதங்கள் வந்து ஆசையை அனுபவிக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். அப்படி செய்வதன் மூலமாக நாம வந்து பக்திக்கு வரணும் அப்படிங்கிறது தான் வேதங்களினுடைய நோக்கம். சோ சோ ஒரு குகையில போய் உட்கார்ந்து ஜபம் பண்ணுவதனால மட்டுமே வந்து நம்மளுடைய கர்ம வினையிலிருந்து நாம் தப்ப முடியாது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ துறவு பௌதீக பற்றை விடுத்து கிருஷ்ணர் மீதான பற்றாக இருக்கும் போது துறவிகள் அவர்கள் கிரகஸ்தர்களாயினும் துறவிகளே. சோ நம்ம கிரகஸ்தர்கள் நம்மளுடைய பற்றெல்லாம் வந்து மெட்டீரியல்ல இல்லாம நம்ம பற்றெல்லாம் கிருஷ்ணர் மேல வச்சிட்டோம்னா நம்ம வந்து துறவிகள். பக்தியின் பாதையில் துறவு கொள்வது சுலபம். சேவையில் ஈடுபடும் போது பற்று ஏற்படுகிறது. சோ ஒரு ஞான யோகி, நான் வந்து ஞானத்தின் மூலமாக நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கிரந்தங்கள் எல்லாம் படிக்கிறேன். அதெல்லாம் படிச்சு வந்து நான் பகவானை வந்து தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறேன் அப்படிங்கிறவர்களுக்கு பக்தி ரொம்ப கஷ்டம். நான் வந்து அஷ்டாங்க யோகம் பண்றேன், காட்டுல போய் உட்கார்ந்து ஒரு தனிமையான இடத்துல மான் தோலை வச்சு குஷா கிராஸ் அந்த கிராஸ வந்து பரப்பி என்னுடைய புலன்களை எல்லாம் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி மூச்சு பயிற்சி செய்து அந்த மாதிரி எல்லாம் அஷ்டாங்க யோகம் எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி பண்றேன் அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப கஷ்டம். தியானம் பண்றேன் அப்படின்னாலும் கஷ்டம். அப்போ பகவானை வந்து எப்படி ஈஸியா வந்து பக்தி செய்வது அப்படின்னா துறவு கொள்வது, அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது அப்படின்னா பக்தி செய்வதன் மூலமாக நம்ம ஈஸியா வெளியில வரலாம். மற்ற விஷயங்களை விட ஞான யோகம், தியான யோகம் இதெல்லாம் இந்த யோகிகளுக்கு இந்த துறவு மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது தியாகம், துறவுனா தியாகம், சாக்ரிஃபைஸ், அது பண்றது ரொம்ப கஷ்டம். ஆனா பக்தி செய்யறதுனால நம்ம இல்லறவாசியா இருந்தா கூட நம்மளால ஈஸியா வர முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. அதேதான் இங்க சொல்லியிருக்காங்க. எந்த செயல்கள் செய்தாலுமே நம்ம வந்து பகவானை வந்து சம்பந்தப்படுத்தி செய்யணும். இங்க 3 லேடர் கொடுத்திருக்காங்க. இது வந்து அனிமல் லைஃப். சோ அப்புறம் வந்து நிறைய வந்து கர்மகாண்டா. கர்மகாண்டான்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். சகாம கர்ம யோகம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க். நான் வேலை செய்யறேன், நான் சம்பாதிக்கிறேன், அந்த சம்பாத்தியத்துல முழுக்க நான் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது சகாம கர்மம். சோ கொஞ்சம் ஏதோ சகாமம் அப்படிங்கிற இல்ல கர்மி அப்படிங்கிறது தான் அது. நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதை அனுபவிப்பேன் அப்படிங்கிறது. சகாம கர்மம் அப்படிங்கிறது கொஞ்சம் என்னோட குடும்பத்துக்கு கொஞ்சம் வந்து டிவோஷனல் இதுக்கு பக்திக்காக அப்படின்னு சகாம கர்மம். நம்ம எல்லாருமே இந்த சகாம கர்மத்துலதான் வருவோம். அப்போ குழந்தைங்களுக்காக ஏதோ சேர்த்து வைக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி சகாம கர்மத்துல பக்திக்கும் கொஞ்சம் செலவழிப்போம். அதுதான் நிஷ்காம கர்மம் அப்படிங்கிறது நம்ம ஆச்சாரியர்கள் பண்ணுவது. அவங்களுக்கு லோகசேமம் மட்டும்தான் குறிக்கோள். இந்த உலகம் நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது வந்து ஞான யோகம். ஞான யோகம் அப்படிங்கிறது வந்து ஞானத்தின் வாயிலாக பகவானை தேடுறாங்க. அப்போ அக்யூமுலேட்டிங் நாலேஜ். சோ அவங்க வந்து பகவானை பற்றி அந்த அறிவை விருத்தி செய்து கொள்கிறார்கள். அப்புறம் அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்கம்னா 8 வகையான நிலைகள் இருக்கு. நம்ம அதை வந்து கண்டிப்பா ஒரு சாப்டரே இருக்கு அஷ்டாங்க யோகம்னு, அதை நம்ம படிப்போம். அப்ப நம்ம பார்த்திடலாம்.
சோ இது வந்து நம்ம வந்து அஷ்டாங்க யோகம் செய்வதன் மூலமாக. சோ அடுத்தது கடைசிதான் வந்து பக்தி யோகமா அது வந்து மாறுகிறது. இதுதான் எக்ஸ்டெண்டட் யோகா லேடர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ பகவானை வந்து இப்பதான் வந்து நம்ம பகவானை வந்து நம்ம வந்து இங்க இந்த ஞானத்தின் வாயிலாக யார் வந்து அப்படின்னு சன்ஷைன் பகவானை வந்து 3 விதமான நிலைகள்ல நம்ம வந்து பார்த்தோம். ஒரு சூரியனுடைய அந்த ஜோதி ஜோடி வடிவத்தில் இருக்கிறதா ஞான யோகிகள் பார்க்கிறது சன்ஷைன். அந்த நடுவுல அந்த வட்டம் இருக்குது பாத்தீங்களா, அந்த கிரணங்கள் இருக்கு பாத்தீங்களா, சன் டிஸ்க், அது வந்து அஷ்டாங்க யோக அந்த நிலையில இருக்கிறவங்க உணர்றாங்க பகவான. அப்போ பக்தி யோகி மட்டும்தான் உள்ள இருக்கிற பகவான அந்த சென்டர் பார்ட்ல பகவான ரூபமா பார்க்கிறாரு. அதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு லேடர் யோகா லேடர், இது வந்து ப்ரொக்ரெசிவ் யோகா லேடர். இங்க வந்து அனிமல் லைஃப்ல இருக்கிறோம். இங்க வந்து நிறைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. அடுத்தது கர்ம காண்டா, நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செயல்படுகின்றோம். இங்க வந்து ஒரு ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இங்க வந்து ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்றோம். சகாம கர்ம யோகம் அப்படிங்கிறது நம்மள மாதிரி இருக்கிற இல்லறவாசிகள். இவங்க வந்து டிவோட்டி வித் செல்பிஷ் டிசையர்ஸ், நமக்கு கொஞ்சம் சுயநலம் இருக்கிறது, நம்ம பக்தர்களாக இருந்தாலும் சுயநலம் இருக்கிறது. சோ நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னா சாதனா பக்தி, டிவோட்டி வித் நோ டிசையர்ஸ், இவங்களுக்கு ஆசைகளே கிடையாது, அவங்களுக்கு வந்து செல்ஃப் அதாவது லோகத்துக்காக தான் வந்து அவங்க வந்து பாடுபடுவாங்க. சோ இவங்களுடைய அடுத்த நிலை பாவ பக்தி. அடுத்தது கடைசியில இவங்க பிரேம பக்திக்கு போய் பகவானை அடைக்கிறார்கள். அந்த லேடர் இப்போ 3 லேடருமே, இப்போ வந்து ப்ரொக்ரெசிவ் லேடர் பார்த்தோம், எக்ஸ்டெண்டட் லேடர் பார்த்தோம். இப்போ எக்ஸ்பிரஸ் எலிவேட்டர், சீக்கிரமா பகவானை அடையணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அனிமல் லைஃப்ல இருந்து நம்ம வந்து பகவானிடம் சரணடைந்து விட வேண்டும். அப்ப பக்தர்களோட சத்சங்கத்தில் இருக்கணும், அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டீஸ். சோ உண்மையான முழு ஒரு தூய்மையான ஒரு டிவோட்டியோட நம்ம வந்து குருவாக ஏத்துக்கணும். ஸ்ரீல பிரபுபாதா மாதிரி இருக்கிற குருவை வந்து நம்ம குருவாக ஏத்துக்கணும். அவங்க கிட்ட நம்ம சரண்டர் ஆகணும். அப்ப அவங்க நம்மளுக்கு வழிமுறைகளை வந்து சொல்லி தருவாங்க, என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அப்ப நம்ம சாதனா பக்தி, சோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்து வைப்போம் சாதனா பக்தி. அந்த பக்தியே வந்து கொஞ்சம் அடுத்த லெவல் என்ன அப்படின்னா பாவ பக்தி. அந்த பாவ பக்தி வந்து கடைசியா வந்து எந்த நிலைக்கு போகும் அப்படின்னா பிரேம பக்தி. பிரேம பக்தியில பகவானோட திருப்திப்படுத்துவது மட்டும்தான், பகவானுக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும்தான் செய்வோம். பகவானுக்கு பிடிக்காதவங்க கூட நம்ம பேசவே மாட்டோம். பகவானை பத்தி தப்பா பேசுறவங்க கிட்ட இருந்து நம்ம விலகியே இருப்போம். அதாவது ஏத்திஸ்ட், அவங்க கிட்ட இருந்து நம்ம விலகி இருப்போம். சோ பகவான் சம்பந்தத்தோட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, பகவான் சம்பந்தப்படுத்தி யார் பேசுகிறார்களோ, பகவான் சம்பந்தப்படுத்தி என்ன படிக்கிறோமோ அது மட்டும்தான், அதுதான் பிரேம பக்தி. சோ பகவான் சம்பந்தப்படாத எதுவுமே அவர்களுடைய வாழ்க்கையிலே இல்லை. சோ ஃப்ரம் கர்ம காண்டா டு கர்மயோகா இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ ஒரு மனிதர் வந்து ரொம்ப மெட்டீரியல் லைஃப்ல வந்து அட்டாச்சா இருந்தா அவங்க நிஷ்காம கர்மயோகம் பண்ண முடியாது. அவங்க ரொம்ப செல்பிஷா இருப்பாங்க. So from them Krishna describes the yoga ladder from lowest rung and gradually moving higher from karmakanda to karma yoga. So இந்த 3 லேடரும் நம்மளுக்கு என்ன சொல்றது அப்படின்னா, கர்மகாண்டத்திலிருந்து எப்படி வந்து ஒரு கர்ம யோகமாக மாறுவது, கர்ம யோகியாக மாறுவது, கிருஷ்ண உணர்வை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த 3 லேடரும் நம்மளுக்கு விளக்கி சொல்லிச்சு. Srila Prabhupada ends all the purpose in section 3 by glorifying the supremacy and the need of Sankirtana Yajna. சோ பிரபுபாதர் வந்து இந்த 3வது சாப்டர்ல பகவானை வந்து எப்படி குளோரிஃபை பண்றார் அப்படின்னு கேட்டா, பகவானை குளோரிஃபை பண்றார், அப்புறம் சங்கீர்த்தன யஜ்னத்தோட இம்பார்ட்டன்ஸையும் சிக்னிபிகன்ஸையும் நம்மளுக்கு வந்து சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சக யஜ்ஞா பிரஜா சுஷ்வா ப்ரோவாச்ச பிரஜாபதி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவோஸ்வ இஷ்ட காமதோ. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று அவர்களை கூறி ஆசீர்வதித்தார். சோ படைப்பு ஃபர்ஸ்ட் படைப்பு ஆரம்பிக்கும் போது மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி. சோ மனிதர்களை படைக்கிறாங்க, தேவர்களையும் படைக்கிறாரு பகவான். அப்போ யாகங்கள் சேர்ந்து பகவான் என்ன சொல்றார், இந்த தேவர்கள் இருக்கிறாங்க, மனிதர்களாகிய நீங்கள் அவர்களை வந்து யாகம் செய்து மகிழ்ச்சி அடைய செய்யுங்கள்,
அவர்கள் வந்து உங்களுக்கு வேண்டிய இயற்கை செல்வங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குவார்கள். சோ இந்த மாதிரி யாகம் செய்து அவர்களை திருப்தி அடை செய்யுங்கள் அப்படிங்கிறாரு. சோ இந்த மாதிரி நீங்க ஒரு மியூச்சுவலா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க வந்து சுகமாக யக்னங்கள் செய்து வாழுங்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு. சோ அப்போ யாகங்கள் வந்து எதுக்காக அப்படின்னா மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, அப்புறம் முக்திக்கு, இது ரெண்டுக்கும் சேர்த்துதான் வந்து யாகங்கள் வந்து செய்கின்றோம். அப்போ இப்ப யாருங்க யாகம் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு நீங்க கேட்டுறக்கூடாது. இந்த காலத்துல யாரும் யாகம் எல்லாம் செய்யல. அப்போ சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகத்துல எல்லாம் வந்து யக்னங்கள் எல்லாம் செய்து கொண்டுதான் இருந்தாங்க. இந்த கலியுகத்துல அந்த நடைமுறையில் இல்லை. அப்போ எப்படி அப்போ நம்ம எப்படி யக்னம் செய்யறது, நம்ம எப்படி அவங்களை திருப்திப்படுத்துறது அப்படின்னா, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரிவர செய்யும் போது அது ஒரு யக்னம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய டியூட்டி என்னவோ அதை சரியா செஞ்சோம்னாவே போதும். ஒரு வந்து யாகம் செய்வதற்கு சமம். சோ யாகத்துல வந்து என்னென்னலாம் சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா, நிறைய வந்து தானியங்களை சமர்ப்பிப்பாங்க, பழங்களை சமர்ப்பிப்பாங்க. சோ இந்த மாதிரி செய்யும் போது என்ன சொல்லுவாங்க, இதம் விஷ்ணவே, இதம் நாராயணவே அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பகவானுக்கு சொந்தமானது, பகவானுக்கானது, இது எனக்கானது அல்ல அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லி யாகத்துல வந்து இதெல்லாம் சமர்ப்பிக்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் மன்னர்கள் காலத்துல எல்லாம் யாகசாலை பெருசா இருக்கும். அப்ப நிறைய யாக குண்டங்கள் நிறைய வந்து அமைச்சிருப்பாங்க. நிறைய தலைவர்களை எல்லாம் இன்வைட் பண்ணுவாங்க. மக்களுக்கு எல்லாத்துக்குமே தான தர்மங்களை வந்து வாரி வாரி வந்து மன்னர்கள் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மன்னருக்கு இது எல்லாம் என்னுடையது இல்லை, இது எல்லாமே பகவானுடைய சொத்து. சோ அப்போ என்னுடையது அப்படிங்கிற அந்த ப்ரொப்ரைட்டர்ஷிப், அந்த ஓனர்ஷிப்ல இருந்து இந்த யக்னங்கள் நம்மை விடுவிக்கிறது. அப்போ இது பகவானுக்கானது, இது பகவானுக்கானது, இது விஷ்ணுவுக்கானது, இது என்னுடையது அல்ல அப்படி அப்படி சொல்லி சொல்லிதான் நம்ம யக்னத்துல நம்ம எல்லாத்தையும் சேர்க்கிறோம். சோ நாம வந்து இந்த உலகத்துக்கு அனுபவிக்கத்தான் வந்தோம். ஆனாலும் திருந்திட்டோம். இப்போ திருந்திட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, திருந்ததுக்கு அப்புறம் திரும்பி நம்ம அப்பா வீட்டுக்கே போகிறதுக்கு நம்ம முயற்சிகள் செய்யணும். சோ நமக்கு அதுக்காக ஒரு அளிக்கப்பட்ட இடம்தான் இந்த வாய்ப்பு. சோ இந்த பூமி, இந்த மனித பிறவி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு அபியாரே சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, நாயோ பூனையோ வந்து பக்தி செய்ய முடியாது. சோ மனித பிறவியில மட்டும்தான் பக்தி அப்படிங்கிறதுக்கே இடம் இருக்கிறது. இப்ப வந்து ஒருத்தங்க வந்து ஒரு தண்டனை ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான், தப்பு பண்ணிட்டான், அத வந்து தண்டிச்சு சிறைச்சாலையில போட்டுட்டாங்க. அப்போ அந்த சிறைச்சாலையில இருந்து திருந்தி நம்ம வந்து எப்ப தண்டனை முடிந்து வெளியில வந்து திருந்தி வாழணும். சோ அதுதான் வந்து ரியாலிட்டி. ஆனா நமக்கு இந்த பிறவி வந்து நமக்கு அதுக்குதான் கிடைச்சிருக்கு. நம்ம வந்து திருந்தி பகவானை போய் சென்று அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. வேத கலாச்சாரம் கூட பகவான் இந்த நிறைய விஷயங்களை அனுபவிக்க வைத்து நம்ம படிப்படியாக பக்திக்கு வந்து நம்மளை வந்து வர வைக்கிறது. சோ இதை நம்ம உதாசீனப்படுத்தினதாலதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டிருக்கோம் வாழ்க்கையில. சோ ஒரு கோடீஸ்வரராகவே இருக்கட்டும், இப்போ இந்த நிமிஷம் அவர் சாப்பிடுற சாப்பாடு விஷம்தான். ஏன்னா எல்லாத்துலயுமே கலப்படம். அவர் சுவாசிக்கிற காற்று விஷம்தான். ஏன்னா காற்று எல்லாம் மாசுபட்டு போச்சு. சோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல கிடைக்கின்ற இன்பமும் வந்து நிலையானது இல்லை, தற்காலிகமானது. சோ அப்போ உண்மையான இன்பம் அப்படிங்கிறது பகவான் கிட்ட போய் நம்ம சேரும் போதுதான், பகவானை அடைந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சோ வேதத்தோட நோக்கம் கூட அதுதான். சோ பகவான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட நம்ம வந்து ஒப்படைச்சிடணும் அப்படிங்கறதுதான் வந்து இது தாத்பரியம். சோ நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவழிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இப்போ இருக்கு. நம்ம இன்னும் திருந்தல அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்றது. தேவான் பாவயதானேன தேவா பாவயந்துவ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரம் அவாப்ஸ்யத. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து தேவர்களை திருப்திப்படுத்துங்கள். எப்படி? யாகங்கள் செய்வதன் மூலமாக. அவர்கள் உங்களுக்கு வேண்டியதை எல்லாம் தர்றாங்க. ஏன்னா என்ன தர்றாங்க தேவர்கள் நமக்கு அப்படின்னா, மழையை தருகிறார்கள், சூரிய ஒளியை தருகிறார்கள்,
காற்றை தருகிறார்கள், நீரை தருகிறார்கள். இப்படி இயற்கை செல்வங்கள் எல்லாமே வந்து தேவர்கள் நமக்கு அளிப்பதுதான். தேவர்கள் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டா பகவானுடைய பார்ட்ஸ். நம்ம எப்படி பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் அப்படின்னு சொல்றோமோ, தேவர்களும் பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் ஆஃப் காட், லார்ட். சோ அவர்கள் வந்து நம்மை விட உயர்ந்தவர்கள். அவங்க வந்து பகவானுடைய பிரதிநிதிகள். என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படி நம்ம நாட்டுல வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கார், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. சீஃப் மினிஸ்டர்ஸ் கீழே நிறைய வந்து மந்திரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம். அந்த மாதிரிதான் பகவான் வந்து இந்த தேவர்களை 33 கோடி தேவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாம் பகவானை வந்து ரெப்ரசன்ட் பண்றவங்க, ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. வர்ண பகவான் வந்து மலைக்கு, அந்த அந்த மாதிரி சூரிய ஒளிக்கு சூரியன், அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்து நீ இதை பார்த்துக்கோ, நீ இதை பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை ஏத்துக்கிட்டு அது அவங்க செயல்படுறாங்க. நம்மளுடைய கண்ணை இமைக்கணும், கொட்டாவி விடணும் அப்படின்னா கூட அதுக்கு ஒரு தேவர்கள் இருக்கிறாங்க. சோ இது நம்ப முடியாததா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. சோ அந்த தேவர்களை வந்து நம்ம திருப்திப்படுத்தும் போது அவர்கள் வந்து நமக்கு தொல்லை கொடுப்பது கிடையாது. சோ அந்த மாதிரி வந்து அந்த தேவர்களை வந்து யாகங்கள் செய்து நம்ம திருப்திப்படுத்தினா அவங்க இயற்கை செல்வங்களை வந்து வாரி வழங்குகிறார்கள். அதை வச்சுக்கிட்டு நம்ம இங்க வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா நீங்க வாழுங்க அப்படிங்கிறாரு. 2 பேரும் மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால 2 பேரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்கிறார். சோ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும், எனக்கு ஞாபகப்படுத்துங்க. அந்த கதை இந்த இதுக்கு ரொம்ப ஆப்டான ஸ்டோரி. சாரி. எப்படி அப்படின்னு கேட்டா, இந்த சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகவான் வந்து யக்னங்கள் செய்யறோம். இங்க வந்து பகவான் வந்து வேதத்தை கொடுக்கிறார். பகவானுடைய மூச்சுக்காற்றிலே இருந்து வேதங்கள் பிறக்கிறது. அந்த வேதங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா, டூ யுவர் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அப்படின்னு சொல்றது. சோ அவங்களோட டியூட்டியை பண்ணும்போது அதுவே யக்னங்கள் ஆகிறது அப்படின்னு நான் சொன்னேன். சோ அந்த மாதிரி யக்னங்களா மாறும்போது அதனால யக்னங்களை சமர்ப்பிக்கிறோம். அதனால தேவர்கள் மகிழ்கிறார்கள். தேவர்கள் மகிழ்கிறதுனால மழை வந்து கிடைக்கிறது, மழை பெய்கிறது. அந்த மழை இருக்கிறதுனால நிறைய தானியங்கள், விவசாயம் செழிக்கிறது, தானிய உற்பத்தி பெருகுகிறது. சோ அதனால அதை உண்டுதான் ஜீவராசிகள் எல்லாமே. அன்னமின்றி நம்மளால வந்து வாழ முடியாது. சோ அன்னம் இல்லாம நம்ம வாழ முடியாது அப்படிங்கறதுதான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. இதனால ஒரு மியூச்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாதான் இந்த சைக்கிளை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். இந்த அவங்க கடமைகளை செய்யும் போதுதான் நன்றாக மழை பெய்கிறது அப்படிங்கறதா இந்த சைக்கிள். சோ அவர்கள் தருகிறார்கள், நீங்கள் பெற்றுக்கொண்டு நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், அவங்க கிட்ட இருந்து அப்படி ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு இவ்வளவு நாள் தெரியாது இல்லைங்களா? இதுக்கெல்லாம் தேவர்கள் தான் காரணம். சோ பகவான் தான், தேவர்களுக்கு மேல பகவான் இருக்கிறார். இவங்க எல்லாம் வந்து மனசு வச்சுதான் நம்மளுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு இத்தனை தெரியல. சோ அதனால நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்வது கிடையாது. சோ நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம இயற்கை செல்வத்தை வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். சோ இது வந்து பகவான் கொடுத்தது அப்படிங்கிற அந்த நினைப்பே வந்து நம்மளுக்கு கிடையாது. அது இருக்கிறதுனால நம்ம வந்து அதை ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ by performance of yajnas all the activities become purified. எல்லாமே வந்து தூய்மை அடைகிறது. சோ once eatables becomes sanctified, and by eating sanctified foodstuffs one's very existence becomes purified. By the purification of existence, finer tissues in the memory become sanctified, and when memory is sanctified one can think of path of liberation, and all these combined together lead to Krishna consciousness, the great necessity. So நம்ம வந்து யக்னங்கள் செய்து பகவானுக்கு அர்ப்பணித்த உணவை வந்து நம்ம சாப்பிடுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சாப்பாடு வந்து நம்முடைய திசுக்களை வந்து
தூய்மைப்படுத்துகிறது, நம்முடைய எண்ணங்களை தூய்மைப்படுத்துகிறது. அதனால நம்முடைய எண்ணங்கள் தூய்மை அடைகிறதுனால நம்ம பகவான் பக்தி செலுத்துகிறோம். சோ நம்ம விடுதலை பாதையை மோட்சம் எப்படி அடையணும், சோ கர்மகாண்ட பகுதியை விட்டுட்டு நம்ம கர்ம யோகிகளாக மாறி நம்ம பக்தி பாதைக்கு நம்ம இந்த மாதிரியான அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதனால நம்ம இந்த பக்தி பாதைக்கு அழைத்து செல்லப்படுகிறோம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. இஷ்டான் போகான் ஹிவோ தேவா தாஸ்யந்தே யஜ்ஞபாவிதா தைத்தத்தான் அப்ராதைத்யோ யோ புங்கே ஸ்தேன ஏவச்ச. வாழ்க்கை பல்வேறு தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தியடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்புகளுக்கு பதிலுக்கு அவர்களுக்கு படிக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். சோ இங்க ஏதோ தப்பா கொடுத்திருக்காங்க, படிக்காமல்னு. கரெக்டா என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். படைக்காமல் மேம், படைக்காமல் படிக்காமல் கொடுத்துட்டாங்க. பல்வேறு வாழ்க்கை தேவைகள் பாருங்க என்னென்னலாம் கொடுக்குறாங்க பாருங்க. ஒவ்வொரு தேவர்களும் ஒன்னொன்னு கொடுக்குறாங்க. இங்க சூரிய தேவன் வெளிச்சத்தை கொடுக்கிறார், மழையை கொடுக்கிறார். சந்திரன் குளிர்ச்சியான ஒளியை கொடுக்கிறார். இந்த தாவரங்களுக்கு எல்லாமே காய்களுக்கு எல்லாமே டேஸ்ட் எப்படி வருதுன்னா சூரிய ஒளியில இருந்துதான் வருது. அதை பின்னாடி ஒரு ஸ்லோகத்துல நம்ம படிப்போம். சோ இவங்க எல்லாமே திருப்தி அடைந்து இந்த இயற்கை செல்வங்களை நம்மளுக்கு வாரி வழங்குறதுனால விவசாயம் செழிக்கிறது, கால்நடைகள் செழிக்கின்றன, மனிதர்களும் அதனால அன்னத்தை உண்டு. இங்க எல்லாத்துக்குமே அன்னம், நம்ம எல்லா உயிர் ஜீவராசிகள் அல்ல எல்லாத்துக்குமே அன்னம் ரொம்ப முக்கியம். சோ அத நம்மளுக்கு இந்த தேவர்கள் தான் நம்மளுக்கு தர்றாங்க. சோ இந்த அன்பளிப்புகளை வாங்கிட்டு அவங்களுக்கு திருப்பி நம்ம எதுவும் செய்யல அப்படின்னா நம்ம திருடர்கள் அப்படிங்கிறாங்க. சோ ஒருத்தர் மட்டும் நம்ம மட்டும் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம், அவங்களுக்கு நம்ம எதுவுமே செய்யல அப்படின்னா நாம திருடர்கள். சோ நன்றி கூட சொல்லுவது இல்லை. சோ இயற்கையிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம், ஆனா அவர்களை திருப்திப்படுத்த நாம் யாகம் செய்ய வேண்டும். ஆனா நம்ம செய்யறது கிடையாது. யாகம் எல்லாம் இந்த காலத்துல செய்ய முடியாது. அவங்க டியூட்டியை கரெக்டா செஞ்சாவே அது போதும். அப்போ நம்ம நல்லா இருக்கணும், வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா பகவானுடைய அனுகிரகமும் அப்புறம் தேவர்களின் அனுகிரகமும் நம்மளுக்கு வேணும். சோ அப்போ அந்த பலன் நிலையானதா இருக்கும். தேவர்களோட அனுகிரகம் மட்டுமே நமக்கு போதும்னு நினைச்சா அந்த பலன் நிலையானது கிடையாது, அது தற்காலிகமானது. சோ அந்த தேவர்களுக்கும் மேல பகவான் இருக்கிறார். சோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ பண்ணிக்கிட்டே நம்ம சங்கீர்த்தன யக்னம் செய்யணும். பகவானுடைய நாமங்களை நம்ம ஜெபிக்கணும். சோ இந்த சங்கீர்த்தன யக்னம் செய்வதற்கு நம்ம படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, டிகிரி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, இந்த ஜாதியில தான் பிறந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சோ எந்த மதமாக இருக்கணும், பணக்காரனா இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், எந்த ஜாதியாக வேணும் இருக்கலாம், எந்த மதமாக வேணும் இருக்கலாம், என்ன பக்தி வேணும், பக்தி இருந்தா மட்டும் போதும். சங்கீர்த்தன யக்னம் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முழுமுதற் கடவுளை பற்றி புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கு தேவர்களுக்கான யாகங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. சோ பகவான புரிஞ்சுக்க முடியலன்னா தேவர்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான யாகங்களை செய்யுங்க. அப்போ மாமிசம் சாப்பிடுறவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு இயற்கை நம்ம என்ன அப்படின்னா மாம்சம் உண்பவர்களுக்கு இயற்கையின் கோர சக்தி உருவமான காளியை வழிபடுவதும் வழிபாட்டு தலத்தில் மிருக பலி கொடுப்பதும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. சோ யாகங்கள் முதல் காலத்துல என்ன பண்ணாங்க, யாகங்கள் செய்தாங்க. இப்பதான் அதுக்கு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாகங்களுக்கு இப்ப பழங்கள் தானியங்களை நெய் அந்த மாதிரி எல்லாம் அர்ப்பணம் பண்றோம். அப்ப சில காளி மாதிரியான கோர அம்மனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மிருகங்களை பலி கொடுப்பார்கள். ஆடு, மாடு, எருமை இந்த மாதிரி எல்லாம் மிருகங்களை பலியிடுவார்கள். சோ அவங்களுக்கு என்ன அதுல கூட நிறைய சட்டதிட்டங்கள் இருக்கு. மிருகத்தை பலியிடணும் அப்படின்னா அவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா அந்த மிருகம் கத்தும் இல்லைங்களா, அந்த சத்தம் மக்களுக்கு கேட்கக்கூடாது. அத வெற்றவன் அதனுடைய கண்களை நேராக பார்த்து கொண்டு அந்த கண்ணுல தெரியற பயத்தை பார்த்து கொண்டே வெட்டணும். அதுவும் ஒரே வெட்டா வெட்டணும். அப்புறம் அந்த வெட்டத்துக்கு முன்னாடி அதனுடைய காதுல ஒரு மந்திரத்தை சொல்லணும்.
அந்த மந்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, இந்த ஜென்மத்துல உன்னை நான் வெட்டி நான் வந்து சாப்பிடுறேன், அடுத்த ஜென்மத்துல நான் வந்து நீயா பிறப்பேன், ஆடா பிறப்பேன், அப்ப நீ வந்து என்னை வெட்டி சாப்பிடு அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி, அப்புறம் வந்து நம்ம வெட்டி அதையும் வந்து 5 பங்கா பிரிச்சு அதை ஒரு பங்கை எடுத்துக்கிட்டு மத்த பங்கை எல்லாம் வந்து மத்தவங்களுக்கு விநியோகம் செய்யணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. சோ இந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு பஞ்சமகா யக்னம் எனப்படும் 5 முக்கிய யாகங்கள் இன்றியமையாதது. இதெல்லாம் அந்த காலத்துல பண்ணாங்க. இப்ப வந்து சாதாரண மக்களுக்கு 5 முக்கிய யாகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு வேணா அப்புறமா சொல்றேன். சத்துவகுணத்தில் உள்ளவர்களுக்கான தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், பால், சர்க்கரை இவை மட்டுமன்றி அசைவ உணவு உண்பவர்களுக்கான புலால் உட்பட எதுவும் மனிதரால் படைக்கப்படுவது அல்ல. சோ நம்ம ஏதாவது படைச்சோமா? இல்ல. சோ மேலும் எதுவுமே நம்மளால படைக்க முடியாது. நீர், காற்று போன்ற இந்த முக்கியமான வெப்பம், ஒளி, நீர், காற்று போன்ற இந்த வாழ்க்கை தேவைகளையும் கூட நம்மளால வந்து படைக்க முடியாது. சோ அப்ப அதெல்லாம் யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தது. சோ பகவான் இன்றி எதுவும் இல்லை. பகவான் நம்மளால வாழ முடியாது. சோ இந்த உற்பத்தி தொழிற்சாலைகள் தேவையான உலோகங்கள், கந்தகம், பாதரசம், மேங்கனீஸ் போன்ற எண்ணற்ற கச்சா பொருள்கள். சோ இது எல்லாமே மண்ணுக்குள்ள இருந்து கிடைக்கிறது. இதையும் படைத்தவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். சோ ஜட வாழ்க்கையின் போராட்டத்தில் இருந்து முக்தி பெறுவது என்னும் இறுதி குறிக்கோளுக்கு வழிவகுக்கும் தன்னுணர்வை அடைவதற்காக இறைவனின் பிரதிநிதிகளால் விநியோகிக்கப்படும் பல்வேறு பொருட்களை சரிவர பயன்படுத்தி நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்வின் குறிக்கோள் யாகங்களை செய்வதால் அடையப்படுகிறது. சோ பகவான் இந்த மாதிரி இயற்கை செல்வங்களை வாரி வாரி வழங்குகிறார். இந்த செல்வங்களை பயன்படுத்தி நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்து வாழ்க்கையினுடைய முக்கிய குறிக்கோளான யாகங்களை செய்ய வேண்டும். சோ அப்படின்னு அந்த மாதிரி செஞ்சு உங்களுடைய குறிக்கோள், நம்மளுடைய குறிக்கோள் என்ன? பகவானை அடைவது. அதை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ திருடர்களால், யார் திருடர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எல்லா செல்வங்களையும் நம்ம வாங்கிட்டு இயற்கையிடமிருந்து, தேவர்களிடமிருந்து வாங்கிட்டு அவங்களுக்கு நம்ம திருப்பி எதுவுமே செய்யலைன்னா திருடர்கள். சோ அந்த திருடர்கள்னால சமுதாயம் எப்பவுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏனெனில் அவர்களது வாழ்வின் குறிக்கோள் எதுவும் இல்லை. திருடர்களுக்கு வாழ்க்கையில எந்த குறிக்கோளுமே கிடையாது. சோ அப்போ பகவான் சைத்தன்யரால் தொடங்கப்பட்ட சங்கீர்த்தன யக்னம் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முன்வரும் அனைவரும் பயிற்சி செய்யக்கூடிய மிக எளிமையான யாகமாகும். சோ இப்ப நம்மனால செய்ய முடிஞ்ச யாகம் செய், யாகம் செய், யாகம் செய் பகவான் சொல்றாரு. அப்ப என்ன அப்படின்னா, நம்மளுடைய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரிவர செய்ய வேண்டும், சங்கீர்த்தன யக்னம் செய்ய வேண்டும். இதுதான் வந்து இங்க இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுது. யக்ன சிஸ்தாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷை உஞ்சதே தேகம் பாபா காரணாத். யாகத்தால் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். சோ யாகத்துல அர்ப்பணிக்கப்பட்ட உணவு பகவானுக்கு வந்து நைவேத்தியம் ஆஃபர் பண்ணிட்டு அந்த உணவு அதை நம்ம சாப்பிடும் போது எல்லா பாவங்களிலிருந்தும் நாம் விடுபடுகின்றோம். சோ பகவான் வந்து அதை கண்ணால பார்த்து அதனுடைய அந்த உள்ள இருக்கிற எல்லா தீங்குகளையும் நீக்கி, களங்கங்களையும் நீக்கி தூய்மைப்படுத்தி பிரசாதமாக தருகிறார். அந்த பிரசாதத்தை ஏத்துக்கும் போது நம்ம வந்து அந்த பாவங்கள்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற களங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளென்ஸ் ஆயிட்டு வந்து நம்ம வந்து தூய்மை அடைகிறோம். ஆனா இது எனக்காக மட்டும் நான் செய்யறேன், எனக்கு இது பிடிக்கும், நான் இது செய்யறேன் அப்படின்ட்டு நமக்காக மட்டுமே நம்மளுடைய அந்த செல்பிஷ்னஸ்னால நம்ம வந்து செய்து சாப்பிடும் போது நம்ம வந்து அது பாவத்தையே நம்ம வந்து சாப்பிடுறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து விவசாயி வந்து தானியங்களை வந்து விளைவிக்கிறாரு. அந்த தானியங்களை கடைக்கு எடுத்துட்டு போகும்போது அந்த விவசாயி சொல்கிற விலையில வந்து அவர் வந்து கொள்முதல் பண்றது கிடையாது அங்க கடைக்காரங்க. அப்ப வந்து மனசு நொந்து போய் தான் வர்றாரு. அப்ப மனசு நொந்து போயிருக்கிற அந்த உணர்வு அந்த தானியங்களிலே இருக்கிறது. கடைக்காரர் என்ன பண்றாரு? அவரு அதை வந்து விற்கிறாரு. விற்கும் போது என்ன பண்றாரு? அதுல இத்தனை கிலோ அரிசிக்கு இவ்வளோ
கல்லு அப்படின்னு அதுல கொஞ்சம் பாவத்தை சேர்க்கிறாரு. அத வந்து இன்னும் வந்து நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த பேராசை அந்த குணத்தோட அவர் வந்து விற்கிறாரு. அதனுடைய உணர்வும் அந்த தானியங்களிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட தானியங்களை வாங்கிட்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும் போது அந்த சாப்பாட்டிலே அவர்களுடைய உணர்வுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த உணர்வை நம்ம சாப்பிடும் போது நமக்கு அந்த உணர்வுகள் எல்லாம் வருகிறது. அதனால நாம பாவப்பட்டவர்களாகின்றோம். இதையே அதே உணவு, அதே காய்கறி, அந்த விவசாயி, கடைக்காரர் அவர்களுடைய உணவுகள் எல்லாமே அந்த இதுல இருந்தா கூட பகவான் கிட்ட வந்து அதை வந்து ஆஃபர் பண்ணும்போது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா அதுல இருக்கிற களங்கங்களை எல்லாம் நீக்கி விடுகிறார். அவர் கண்டு அருளுகிறார். அவர் நம்ம வைக்கிறதெல்லாம் அப்படி சாப்பிடுறது கிடையாது. அவர் வந்து அவருக்கு அதெல்லாம் தேவையும் இல்லை. சோ அந்த கண்டு அருளுறதுனால அதுல இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விடுகிறது. அதை நாம வந்து பிரசாதமா ஏற்றுக்கொள்ளும் போது அது சுத்தமான உணவு. அதனால நம்முடைய திசுக்கள், நம்முடைய செல்கள், நம்மளுடைய மனது, உடம்பு எல்லாமே வந்து தூய்மை அடைந்து கொண்டே வருகிறது. அப்ப நம்ம யாருக்குமே வந்து நம்ம தப்பா நினைக்க முடியாது. யாருக்குமே கெட்டது நினைக்க முடியாது. சோ அந்த மாதிரி ஒரு பக்குவ நிலையை வந்து நம்ம அடைகிறோம். அப்படி நம்ம செய்யல, நம்ம திருப்திக்காகவே வந்து எப்பவுமே சமைச்சு சாப்பிடுறோம் அப்படின்னா நம்ம வந்து பாவத்தையே உண்கின்றோம். ஒரு தடவை ஸ்ரீல பிரபுபாதா பிளைட்ல போயிட்டு இருந்தாரு. அப்போ அவரு தெரியும், அவர் வந்து சுவாமிஜி அப்படின்னு தெரியும். அவர் எதுவும் சாப்பிட மாட்டார். மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து பிளைட்லயே சாப்பாடு கொடுப்பாங்க இல்லையா, சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ வந்து பக்கத்துல இருந்த பேசஞ்சர் கேட்டாரு, நீங்க வந்து பிளைட்ல கொடுத்ததை வந்து வேண்டான்னு சொன்னதுனால சில பிரபுபாதா கிட்ட வந்து கேட்டாரு, சுவாமிஜி நீங்க பிளைட்ல கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டீங்க, ஏன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க வந்து கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணாம எதுவும் சாப்பிட மாட்டீங்க இல்லையா அப்படின்னு கேட்டாரு. இல்ல அது அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா கிருஷ்ணருக்கு எப்படி அன்போடையும் பக்தியோடையும் ஆஃபர் பண்ணா மட்டும்தான் அது கிருஷ்ண பிரசாதம் ஆகிறது. ஏனா தானா அப்படின்ட்டு நம்ம வந்து ஏதோ ஒண்ணு அவசரத்துல செஞ்சு வச்சுட்டு போனோம், பக்தி இல்லாம, அன்பு இல்லாம அந்த மாதிரி செய்யற உணவு வந்து அது கிருஷ்ண பிரசாதமா மாறாது. இப்போ நம்ம டிவோட்டிஸே கூட தீட்சை வாங்கினவங்க, இல்ல இனிஷியேஷன் வாங்கினவங்க எல்லாம் வெளியூருங்களுக்கு எல்லாம் யாத்திரை எல்லாம் போகும்போது வெளியில சாப்பிட நேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இட்லி வாங்குவாங்க, தேங்காய் சட்னி வாங்குவாங்க. அதுல வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்திருக்க மாட்டாங்க இல்லையா. கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்ணிட்டு அவங்க வந்து அதை எடுத்துப்பாங்க. அது வந்து இல்ல அது யாரோ சமைச்சது இல்லைங்களா. அவங்க வந்து பக்தியோடையும் லவ்வோடையும் அஃபெக்ஷனோடையும் செய்யல. அப்போ அதுல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அந்த பாவ உணர்வுகள் இருக்கும். நம்ம எப்பவுமே பக்தியோடையும் அன்போடையும் பகவானுக்கு படைச்சு அத பகவான் ஏத்துக்கிட்டு தான் அது வந்து பிரசாதமாகும். அதனாலதான் நான் வந்து வெளியில சாப்பிட மாட்டேன் அப்படின்னு வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சொல்றாரு. இதேதான் நம்ம வந்து எத்தனையோ ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட நம்ம வீட்டுக்கு வந்து அம்மா கையிலயோ மனைவியோட கையிலயோ சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி வருகிறது. ஏன் அப்படின்னு கேட்டா குழந்தை சாயந்தரம் ரொம்ப பசியோட வருவான், அவனுக்கு பிடிச்சது செய்யலாம் அப்படின்னு அம்மா ரொம்ப அன்போட செஞ்சு வச்சு காத்துட்டு இருப்பாங்க. சோ அந்த அன்பு அப்படிங்கிற உணர்வு அந்த பதார்த்தத்திலே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த உணர்வு நம்மளுக்கு வருகிறது. அந்த உணர்வு அந்த உணவிலிருந்து நம்மளுக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கறதுதான் உண்மை. सो अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. சோ நம்ம முதலே இதை பார்த்தோம். அந்த சைக்கிள்ல மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள், மழை வர்றதுனால விவசாயம் செழிக்கிறது. அப்போ அந்த தானியங்களை சாப்பிட்டு எல்லா ஜீவன்களுமே வளர்கிறது. அவங்க உடல் மனிதர்களாகட்டும், பறவைகளாகட்டும், மிருகங்களாகட்டும், எதுவா இருந்தாலும் சரி. சோ அத வந்து அன்னம் தேவை. அந்த அன்னத்தை வந்து தானியங்கள்னால அவர்கள் வந்து வாழ்கிறார்கள். சோ யாகம் எதனால வருகிறது? மழையினால் வருகிறது. விதிக்கப்பட்ட கடமையினால் யாகம் உண்டாக்கப்படுகிறது. யாகத்தை வந்து எப்படி செய்யணும்? நம்ம கடமைகள் தான் வந்து யாகத்தை செழிக்க செய்கிறது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். சோ பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. சோ பக்தரோ நாஸ்திகனோ, அது பக்தர்களாக இருக்கட்டும், நாஸ்திகர்களாக இருக்கட்டும்,
ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பகவானுடைய அனுக்கிரகம் தேவை. பகவான் வந்து நீ நாஸ்திகன் அப்படிங்கிறதுனால அவர் தன்னுடைய இயற்கை செல்வங்களை எல்லாம் தராம இருக்கிறாரா? கிடையாது. அவரு எல்லாத்துக்குமே சமமானவர். எல்லாத்தையுமே வந்து ஒரே மாதிரிதான் பார்ப்பாரு. சோ அவருக்கு தேவையான, அவர் சுவாசிக்கிறதுக்கு தேவையான காற்றையும் கொடுக்கிறாரு இல்லைங்களா? அவருக்கு தேவையான நீரை கொடுக்கிறாரு. அவருக்கு தேவையான சூரிய ஒளிய கொடுக்கிறாரு. சோ இது இல்லாம நம்மனால வாழ முடியாது. சோ நம்மளுக்கு இந்த மாயா சக்தியை எதிர்ப்பதற்கு ஒரு சக்தி நம்மளுக்கு தேவை. இந்த மாயையை எதிர்ப்பதற்கு நமக்கு சக்தி தேவை. அப்போ அந்த எதிர்ப்பு சக்தியை, நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இந்த பிரசாதம் சாப்பிடுவதன் மூலமாக மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். சோ நம்ம வந்து பிரசாதம் மட்டுமே நம்ம சாப்பிடுவதன் மூலமாக இந்த மாயை சக்தியை எதிர்ப்பதற்கான அந்த எதிர்ப்பு சக்தி நம் உடலிலே உண்டாக்கப்படுகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னும் ஸ்ரீல பிரபுபாதா வந்து விளக்குறாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடும் போது அவரது வெவ்வேறு அங்கங்களான தேவர்களும் தானாகவே வழிபடப்படுகின்றனர். சோ பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான் தேவர்கள். பகவானை வழிபடும் போது அந்த தேவர்கள் அத்தனை பேரையும் வழிபட்டதுக்கு சமம். அப்போ தனித்தனியா ஒரு தேவர்களை 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தனித்தனியா போய் வழிபட முடியுமா? முடியாது. இது ஏன்னா கண் இமைக்கிறதுக்கு ஒரு தேவர் இருக்கிறாரு, கொட்டாவி வர்றதுக்கு ஒரு தேவர் இருக்கிறாரு, மலஜலம் கழிக்கிறதுக்கு ஒரு தேவர் இருக்கிறாரு. சோ இப்படி தனித்தனியா நம்ம வழிபட முடியாது. அப்போ மொத்தமா பகவானை வழிபட்டா அவங்க அத்தனை பேர்த்தையும் திருப்திப்படுத்துனதுக்கு சமம். சோ இதனாலதான் என்ன சொல்றாரு, கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தர்கள் உணவை கிருஷ்ணருக்கு படைத்த பின் உட்கொள்கின்றனர். இது உடலை ஆன்மீகத்தில் வளப்படுத்துகிறது. சோ பிரசாதம் எடுத்துக்கிறதுனால நம்ம ஸ்பிரிச்சுவலா வந்து நம்ம வந்து முன்னேறுகிறோம். சோ இந்த செயலால் உடலின் பழைய பாவ விளைவுகள் அழிவது மட்டுமின்றி ஜட இயற்கையின் எல்லா களங்கங்களிலிருந்தும் பூரண பாதுகாப்பு ஏற்படுகிறது. சோ நம்மளுக்கு எல்லாம் தெரியும், கோவிட் வந்தோடனே நம்மளுக்கு வந்து என்ன பண்ணாங்க, வேக்சினேஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்தியா எவ்வளவு முயற்சிகள் செஞ்சது, எத்தனை நாடுகளுக்கு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுச்சு அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த நோயை எதிர்ப்பதற்கான அந்த எதிர்ப்பு சக்தியை அந்த வேக்சினேஷன் கொடுக்குது. அதே மாதிரிதான் இந்த பிரசாதமும் கூட நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது, அந்த மாயையை எதிர்ப்பதற்கான சக்தியை கொடுக்கிறது அப்படிங்கறதா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மாமிசத்தை நான் வந்து தானியங்கள்லாம் சாப்பிடறது இல்ல, நான் வந்து காய்கறி பழங்கள்லாம் சாப்பிடறது இல்ல, நான் ஒன்லி வந்து நான்வெஜ் தான் சாப்பிடுறேன் அப்படிங்கிறவங்க கூட அந்த மிருகங்கள் வாழ்வதற்கும் கூட, ஆடு மாடெல்லாம் என்ன சாப்பிடுது, அந்த செடி கொடிகளை தானே சாப்பிடுது, தானியங்களை தானே சாப்பிட்டு வளர்கிறது. சோ அதுக்கு கூட வந்து நம்ம தாவரங்களின் உற்பத்தியை தான் நம்பி இருக்க வேண்டி இருக்கிறது. இதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மிகப்பெரிய தொழிற்சாலைகள் வந்து நான் எனக்கு இந்த தானியங்கள்லாம் வேண்டாம், எனக்கு வந்து தொழிற்சாலைகள்லாம் நிறைய இருக்கு, நான் வந்து எனக்கு அந்த ஃபேக்டரி இருக்கு, இந்த ஃபேக்டரி இருக்கு அப்படின்லாம் நம்ம வந்து சொன்னா கூட, நம்ம சாப்பிடுறதுக்கு வந்து சாப்பாடுதே வேணும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 500 ரூபாய் நோட்டு, லஞ்சுக்கு ஒரு 2000 ரூபாய் நோட்டு, அப்படி சாப்பிட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்ப நம்ம எதை நம்பி இருக்கிறோம்? நம்ம எல்லாருமே விவசாயத்தை நம்பி இருக்கின்றோம். சோ விவசாயம் வந்து எதை நம்பி இருக்கிறது? மழையை நம்பி இருக்கிறது. மழை வேணும் அப்படின்னா என்ன வேணும்? தேவர்களை நாம் திருப்திப்படுத்த வேணும். சோ இந்த தேவர்களை எப்படி திருப்திப்படுத்துவது? யாகங்கள் செய்வதன் மூலமாக. சோ அப்படி யாகங்கள் செய்யலைன்னா என்ன நடக்கும்? பஞ்சம் தான். பஞ்சம் வந்து நம்ம வந்து கஷ்டப்படுவோம். இதுதான் வந்து இயற்கையின் நியதி. கர்ம பிரமோத்பவம் வித்தி பிரம்மச்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யக்னே பிரஸ்திதம். விதிக்கப்பட்ட கடமைகளை வேதங்கள் அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழு முதற் கடமையிலிருந்து தோன்றியவை. சோ பகவானுடைய மூச்சு காற்றுதான் வேதங்கள். அந்த வேதங்கள் நமக்கு என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் அப்படின்னு சொல்லுது. பிரம்மச்சாரிக்கு இது, பிராமணருக்கு இது, சத்திரியருக்கு இது, வைசியருக்கு இது, சூத்திரருக்கு இது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து வேதம் எடுத்து சொல்கிறது. எங்கும் பரவியுள்ள முழு முதற் கடவுள் எல்லா யாகங்களின் நித்தியமாக விற்றுள்ளார். சோ யாகங்கள் வந்து எதற்காக? யக்னோவை விஷ்ணு, அதாவது யக்னம் அப்படிங்கிறதே விஷ்ணு தான். சோ அதை அனுபவிப்பாளர் யாரு அப்படின்னா போக்தாராம் யக்ன தபசாம் 5வது சாப்டர்ல படிப்போம். சோ யாகங்களை வந்து அனுபவிப்பவர் யார் அப்படின்னா பகவான் விஷ்ணு தான். அந்த யாகங்களை வந்து பகவான் விஷ்ணுவுக்கு தான் அர்ப்பணிக்கணும். சோ விஷ்ணுவே யாகம், யாகமே விஷ்ணு அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. இன்னும் பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, வேதங்களின் வழிபாட்டுதலை நாம் கண்டறிய வேண்டும்.
வேதங்களே நமது செயல்களுக்கான வழிகாட்டி. சோ நம்மளுக்கு எப்பவுமே ஒரு வழிகாட்டி வேணும் இல்லைங்களா? ஒரு சமையலாகட்டும், வீட்ல யாராவது பெரியவங்க சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா? ஒரு எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி வேணும். சோ வேதங்களின் வழிகாட்டுதல் இன்றி செய்யப்படும் செயல் அனைத்தும் விகர்மங்கள். சோ வேதம் இதெல்லாம் சொல்லலையோ அதெல்லாம் விகர்மங்கள். அதெல்லாமே வந்து பாவங்கள். அது வந்து பாவத்தை தான் நம்மளுக்கு தரும். வேதம் என்ன சொல்கிறது? குடிக்கிறது, மது, மங்கை, சூது இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லுது. அப்போ அதெல்லாம் விகர்மங்கள். வேதம் சொல்லாத எதையும் நாம் செய்யக்கூடாது. சோ அங்கீகரிக்கப்படாத செயல்கள் அப்படின்னு பாவச் செயல்கள், விகர்மா. அப்போ சாதாரண வாழ்க்கையில எவ்வாறு நாட்டின் சட்டங்களுக்கு உட்பட்டு செயலாற்ற வேண்டியுள்ளதோ அதே போல உயர் விதிகளுக்கு ஒருவன் செயலாற்ற வேண்டும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு சட்டம் இருக்கு. அது நம்ம ஃபாலோ பண்றோமா இல்லையா? சிங்கப்பூர், மலேசியாவுக்கு போனா மட்டும் அங்க வெளியே எச்சு துப்ப மாட்டோம். ஸ்பிட்டிங் இல்லைங்களா? ஆனா நம்ம நாட்டை துப்புவோம். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் சட்டதிட்டங்கள் இருக்கு. அந்த நாட்டுக்கு போனா அந்த சட்டதிட்டங்களை ஃபாலோ பண்ணிதான் இருக்கணும். அப்போ பகவானுடைய திருநாட்டுல கூட பகவானுக்கு கூட நம்ம சட்டதிட்டங்கள் விதிச்சிருக்கிறார் நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக. சோ அந்த வேதங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கு. அத மாதிரிதான் நம்ம நடந்துக்கணும். சோ பகவானுடைய மூச்சுக்காட்டிலிருந்து நான் வேதங்கள் தான் வந்துச்சு. ரிக் வேதோ, யஜுர் வேதோ, சாம வேதோ அந்த மாதிரி வேதங்கள் வந்து 4 வேதங்கள் ரிக், யஜுர், சாம மற்றும் அதர்வன வேதங்கள் அவருடைய மூச்சுக்காற்றிலிருந்து தோன்றியவை அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ திரிபடைந்த நமது இச்சைகளை எல்லாம் பூர்த்தி செய்து இன்பம் என்று நினைப்பவற்றை எல்லாம் அனுபவித்து தீர்த்த பின் கடவுளிடம் விரும்பும்படியாக வேத விதிகள் அனுபவிக்கப்பட்டுள்ளன. சோ நமக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் அனுபவிச்சு முடிச்சு கடைசியில வந்து நம்ம பகவானிடம் சென்று சேர வேண்டும். சோ கட்டுண்ட ஆத்மாக்கள் முக்தி அடைவதற்கு இது ஒரு வாய்ப்பு. சோ இந்த மனித பிறவி அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசைகள் எல்லாம் தீர்த்துக்கிட்டு பகவானை சென்று அடைவதற்கு பகவான் கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறது. சோ நிறைய சமஸ்காரங்கள் இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததில் இருந்து கடைசி வரைக்கும் நிறைய சமஸ்காரங்கள் இருக்கிறது இல்லைங்களா? சம்ஸ்காரங்கள் அப்படின்னா தூய்மைப்படுத்தும் செயல்கள் அப்படின்னு சொல்லுறாங்க. சோ பிறப்பிலிருந்து இறப்பு வரை. சோ அப்போ நிறைய சம்ஸ்காரங்கள் இருக்கிறது. நம்மளுடைய குழந்தைகள் பிறந்துட்டாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் முட்டை எடுக்கிறது, அப்புறம் பூணல் போடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு அந்த குழந்தை தவழும் போது, குப்புற விழும் போது, பேர் வைக்கும் போது, அந்த மாதிரி நிறைய சம்ஸ்காரங்கள் இருக்கிறது. சோ இதை எந்த அளவுக்கு நம்ம எல்லாமே வந்து வேதம் சொல்றதை ஃபாலோ பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேற்றம் அடைய முடியும். சோ ஆனா எது செஞ்சாலுமே வந்து நம்ம ஏன் வந்து நம்ம அதை செய்யறோம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஒரு பிராமணர் இருக்காரு, ஒரு வாத்தியார். அவர் வந்து பூஜை பண்ணும் போதோ இல்ல ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதோ கொட்டாவி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கைய வந்து இப்படி வந்து வச்சுப்பாரு. அப்புறம் அந்த வலது காதை தொடுவாரு. ஏன் அப்படின்னு கேட்டா வலது காது வந்து கங்கை இருக்கிறார். கங்கை வந்து எப்படி எல்லா பாவங்களையும் அளிக்கக்கூடிய சுத்தமான நதி. அதனால தன்னுடைய கையை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக வலது காதை தொடுகிறார். அதே மாதிரிதான் பிராமின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மலஜலம் கழித்து போகும்போது அந்த பூணூலை எடுத்து வலது காதுல இப்படி மாட்டிப்பாங்க. ஏன்னா அங்க கங்கை இருக்கிறதுனால. சோ எல்லா செயல்களுக்கும் பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது. சோ அதை வந்து தெரிந்து கொண்டு நமக்கு செயல்பட வேண்டும் அப்படின்னு தான் இங்க வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறது. சோ நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். பாக்குறேன் டைம் என்னன்னு. சோ நான் இன்னைக்கு இதோட நான் ஸ்டாப் பண்றேன். உங்களுடைய ஸ்டோரி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வெயிட் பண்றீங்களா? மேம் பஞ்சமகா யக்னம் அப்படின்றத பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க. அப்படின்னா என்னன்னு சொல்ல முடியுமா மேம்? கிளாஸ்ல சொல்றேன் மாதாஜி. இப்போ நீங்க வெயிட் பண்ணுவீங்கன்னா நான் வந்து சொல்றேன். இல்லைன்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இந்த 2 விஷயங்களையும் பார்க்கலாம். ஸ்டோரியும் சரி, ஏன்னா ஸ்டோரி அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது. அதனால நான் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலான்னு பாக்குறேன். நீங்க எல்லாம் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த கிளாஸ்ல சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி அந்த டிஃபரன்ஸ் பிட்வீன் அந்த சாங்கிய யோகம் புத்தி யோகம் அது ஒரு தடவை மட்டும் காமிங்களே மாதாஜி. மாதாஜி சன்னியாசின்ட்டு ஒரு இதுக்கு மீனிங் சொன்னீங்களா? அது அகைன் சொல்ல முடியுங்களா மாதாஜி?
சொல்றேன் மாதாஜி. நீங்க எல்லாம் அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா மாதாஜி? எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ஓகே. இன்னைக்கு நம்ம 15 ஸ்லோகங்கள் முடிச்சிருக்கோம். என்னது மாதாஜி பாருங்க. சாங்கிய யோகா, புத்தி யோகா. நோட் பண்ணிக்கிறீங்களா மாதாஜி? ஆமா மாதாஜி, நோட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 minutes மாதாஜி. இல்ல உங்களுக்கு வேணா நான் குரூப்ல கூட போடுவேன். ஓகே மாதாஜி, அப்ப குரூப்ல போடுங்க மாதாஜி. பஞ்சமகா யக்ஞம்னா என்ன, இந்த சாங்கிய யோகா இது என்ன அப்படிங்கறத நான் குரூப்ல போடுறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. மாதாஜி இன்னொன்னு சன்னியாசிக்கு விளக்கம் சொன்னீங்களா மாதாஜி, அது மட்டும் சொல்லுங்க. அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம். தீங்குகளை அகற்றுவோம் தாயதே. சன் அப்படின்னா சத் அப்படின்னா என்ன, பரம் எப்போதும் இருப்பது, சத் எப்போதும் இருப்பது. அசத்னா தற்காலிகம், நிலையற்றது. சத் அப்படின்னா நிலையானது. அப்போ நிலையான பரமாத்மாவுக்காக சேவை செய்ததற்காக அனைத்தையும் துறந்தவன் அப்படின்னு அர்த்தம். நியாசம், சன் நியாசம் அப்படின்னா சத் பிளஸ் நியாசம் அப்படின்னு பிரிப்போம். சத் அப்படின்னா நிலையான, நிலையான அப்படின்னா எப்போதும் இருப்பது. எப்போதும் இருப்பது யாரு? பகவான் தான். அந்த பகவானுக்காக, அந்த பகவானுக்கு சேவை செய்வதற்காக நான் எல்லாத்தையும் துறந்துடுறேன் அப்படிங்கிறவர் யாரோ அவர்தான் சன்னியாசி. ஓகே மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய